जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, राधा माधवा कुंज बिहारी, राधा माधवा कुंज बिहारी, गोपी जन वल्लभा गिरि वरधारी, गोपी जन वल्लभा गिरि वरधारी, यशोदा नंदना व्रज जन रंजन, यशोदा नंदना व्रज जन रंजन, यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी, राधा माधवा कुंज बिहारी, राधा माधवा कुंज बिहारी, गोपी जन वल्लभा गिरि वरधारी, गोपी जन वल्लभा गिरि वरधारी, यशोदा नंदना व्रज जन रंजन, यशोदा नंदना व्रज जन रंजन, यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा रामा हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे,
हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम
हरे राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे हरिनाम संकीर्तन यज्ञ की जय ग्रंथराज श्रीमद् भागवतम की जय श्रील प्रभुपाद की जय। कुलोत्सवमीशानम् गोविन्दं गोपिकाप्रियम् गोवर्धनदरं वन्दे गोपालं गोपरूपिणम् गोकुलोत्सवमीशानम् गोविन्दं गोपिकाप्रियम् गोवर्धनदरं वन्दे गोपालं गोपरूपिणं गोकुलोत्सवमीशानं गोविन्दं गोपिकाप्रियं गोवर्धनदरं वन्दे गोपालं गोपरूपिणं गोकुलोत्सवमीशानं
परम गोपिका प्रियम् गोवर्धनदरं वंदे गोपालं गोपरूपिणं गोकुलोत्सवमीशानं गोविंदं गोपिका प्रियम् गोवर्धनदरं वंदे गोपालं गोपरूपिणं गोकुलोत्सवमीशानं गोविंदं गोपिका प्रियम् हरे कृष्ण सर्वशास्त्राब्दि पीयूषा सर्ववेदैक सत्पला सर्वसिद्धान्तरज्ञाड्य सर्वलोकैक दृक्पदा सर्वभागवतः प्राण श्रीमद्भागवतः प्रभो कलिद्वन्द्वोदिदादित्य श्रीकृष्णा परिवर्तिता परमानन्दपाठाय प्रेमवर्षक्षराय ते सर्वदा सर्वसेव्याय श्रीकृष्णाय नमोस्तुते मदेकबन्धो मत्संगिन् मद्गुरो मन्महादना मन्निस्तारक मद्भाग्य मदानन्द नमोस्तुते असाधुस्साधुदादायिन् अतिनीचोतचाकर आनमुञ्च कदा शृण्वां प्रेम्णा हृत्कण्ठयोस्पुराः ओं नमो भगवते वासुदेवाय ओं नमो भगवते वासुदेवाय ओं नमो भगवते वासुदेवाय जन्मादेस्य यतोऽन्वयात् इतरचत्तेषु अभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदाय आदिकवये मुख्यन्ति यत्सूरयः तेजो वारिमृतां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृष धाम्न स्वेन सदा निरस्तगुहं सत्यं परं धीमहि धर्मप्रोजितकैतवोऽत्र परमो निर्मत्सराणां सतां वेद्यं वास्तवम् अत्र वस्तुशिवदं तापत्रयोन्मूलनं श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सत्यो हृत्य अवृत्य कृतिभिः शुश्रूषभिस्तच्छनात् निगमकल्पतरोर्गलितं फलं शुकमुखात् अमृतत्रवसंयुतं पिपद भागवतं रसमालयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिविकासस्वामी इति नामिने नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिने नमस्ते सारस्वतीदेवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चातदेशतारिणे जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे योऽन्तः प्रविश्य वाचिमां प्रसुप्तां सञ्जीवयत्यखिलशक्तिधरस्वदां अन्यां तहस्तचरणश्रवणत्वगादीन् प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पान् त्वस्मान् पुरुहूतवैरिबलवन्मातङ्गमाद्यद्घट कुम्भोच्छात्रिविपाटनादिकपटु प्रत्येकवज्रायिताः श्रीमत्कण्ठीरवास्य प्रदसुनकर धारिधारातिदूरप्रत्वस्तत्त्वान्तःशान्तप्रवितमनसा भाविता भूरि भागैः हरे कृष्ण एल्ला भक्तर्क्कु नमस्कारम् इन्नैक्कु இந்த ஸ்ரீமத் பாகவத்தினுடைய மூன்றாம் ஸ்கந்தத்தில் ஏழாவது அத்தியாயம் நேற்று நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஏழாம் அத்தியாயத்தினுடைய விஷயத்தை இன்னும் நம்ம முடிக்கலை. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த ஏழாம் அத்தியாயத்தை பார்த்துட்டு எட்டாவது அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தையும் கொஞ்சம் பார்ப்போம். இன்றைக்கி இந்த ஏழாம் அத்தியாயமானது விதுரரின் கேள்விகள் அப்படின்ற அத்தியாயத்தினுடைய தலைப்பு. விதுரர் இங்க கேள்விகளை கேட்குறார். பட் கேள்விகளை எப்படி கேட்குறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகான கேள்விகளை கேட்குறார். கேள்விகளை கேட்குற விதத்துலையும் ஒரு சில நுட்பங்கள் அழகு இருக்கு. வெறுமனே ஏதோ கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கக்கூடியவர்கள் உண்டு. இல்லை ஒரு சில விஷயங்களை உண்மையாலே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கவர்கள் உண்டு. இன்னும் ஒரு சிலர்கள்
தன்னுடைய கேள்வியினால பிரயோஜனமே இல்லாத ஒரு சில கேள்விகள் கேட்குறவங்களும் உண்டு. தனக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க, பக்திக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் கேள்விகள் கேட்பாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் தனக்கு மட்டுமே பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. இல்லைன்னா எதிரில் இருக்கவங்க யார்கிட்ட கேள்வி கேட்குறமோ அவங்களுக்கு கோபத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இங்கே விதுரர் கேட்கக்கூடிய கேள்வியானது இப்படி இதில் எதிலையுமே சேராமல் கேட்பவருக்கும் சந்தோஷமாக, அதே போல் அந்த கேள்வி யார்கிட்ட கேட்குறாரோ அவருக்கும் சந்தோஷத்தை கொடுத்து, அதுக்கப்புறம் யாரெல்லாம் அதை படிக்கிறாங்களோ அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய கேள்விகளை கேட்குறார். ஸோ அதனால இது ரொம்ப அழகான கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கேள்வி கேட்கக்கூடிய முறையில் என்ன பண்ணுறார், அவர் கேள்வி கேட்கிறார். அவருக்கு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் என்ன பண்ணுறாரு, கேள்வி கேட்கிறார். தனக்கு தெரியும் அப்படின்ற கர்வத்தில் கேள்வி கேட்கல, இல்லை எனக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரிஞ்சிருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேர்வு பண்ணுறதுக்காகவும் கேள்வி கேட்கல. எப்படி கேள்வி கேட்குறாரு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். நேற்று இது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, மைத்ரேயர் பேசி முடிச்சிட்டார். பேசி முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் விதுரர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு மைத்ரேயரை புகழ்ந்து பேசுகிறார். இது போல் இந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தீங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு சில கேள்விகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். அதுக்குள்ளார மைத்ரேயர் மறுபடியும் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டே அதை சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூட விதமாக இருக்குது, அதுவும் நமக்கு அங்கே தெரிஞ்சது. மைத்ரேயர் அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கிறத கேட்கும் விதமாகவும் கேள்வி கேட்குறார். ஸோ அதுக்கு இங்கே விதுரர் வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். விதுரர் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் மைத்ரேயர் ஓரளவுக்கு பதில் சொல்லிட்டார். ஆனால் சொல்ல முடியாத, இன்னும் பதில் சொல்லாத கேள்விகள் நிறைய இருக்கு போல இருக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு, நீங்கள் சொன்ன பதிலெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனாலும் இன்னும் ஒரு சில கேள்விகளுக்கு பதில் அப்படியே இன்னும் சொல்லாமல் இருக்குது. அதனால் சொல்லிட்டு என்ன பண்ணுறார், மறுபடியும் அவர் கேள்விகளை அவர் கேட்கக்கூடியவருக்கு பாதிப்பு இல்லாமல் குத்தாமல், அவங்கள குத்தாமல் என்ன பண்ணுறார், ரொம்ப பணிவோடு ரொம்ப அடக்கத்தோடு என்ன பண்ணுறார், கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். ஸோ என்ன சொல்கிறார் அப்படின்னா, மைத்ரேயர் வந்து கேட்குறார், விதுரா நான் இவெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தேன்லையே, அவனுக்கு என்ன புரிஞ்சுதை பார்க்கலாம், நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு பாவனையில் இருக்கும் பொழுது விதுரர் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறார். சுவாமி நீங்கள் சொன்னதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் நான், எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் மூன்று விஷயங்கள் இருக்குது, அந்த மூன்று விஷயங்களில் ரெண்டு விஷயமானது பகவானுடைய சக்தி, அந்த சக்தியை பகவான் தான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்துட்டு அந்த ரெண்டு சக்தியும் நடத்திட்டு இருக்கார். அந்த ரெண்டு சக்தினாலையும் பகவான் பாதிப்படைகிறது கிடையாது அப்படின்ட்டு பகவான் அவருடைய ஜீவசக்தி அவருடைய மாயாசக்தி இது மூன்றும் கலந்தது தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாயாசக்தியானது பகவானுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்குது, இந்த ஜீவனானவன் மாயையினுடைய ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கான். ஜீவன் உண்மையில் எந்த விதமான துன்பத்தையும் அடைகிறது கிடையாது, ஆனால் அந்த ஜீவாத்மாவானவன் பகவானுடைய சொரூபமாகவே இருந்தாலும், பகவானுடைய ஒரு அம்சமாகவே இருந்தாலும், பகவானுடைய குணத்தை கொண்டவனாக இருந்தாலும், தன்னுடைய சக்தியில் ரொம்ப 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 சின்னவனாக இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான், ஒரு சில சமயம் மாயையினுடைய கட்டுப்பாட்டு கீழே வரான். மாயையினுடைய கட்டுப்பாட்டு கீழே வரான் அப்படின்னா பகவானை மறந்த நிலை தான் மாயைன்னு சொல்லி சொல்கிறோமே தவிர, ஜீவாத்மாவுடைய ஞானம் அழிந்த நிலை மாயை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாயை ஜீவாத்மாவுடைய ஞானத்தை அழிக்கிறது கிடையாது. அப்படின்னா இந்த கிருஷ்ண பக்தி நம்முடைய இதயத்திலிருந்து என்றைக்கும் அழியறது கிடையாது. இந்த கிருஷ்ண பக்தியானது நம்ம இதயத்தில் என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது நம்மளுடைய சுபாவம், இது யாரும் அழிச்சிட முடியாது. நித்திய சித்த கிருஷ்ண பிரேம சாத்திய கவுனோய் ஸ்ரவணாதி சுத்த சித்த கரைய உதாய் அப்படின்ட்டு சைத்தன்ய மகாபுரம் சொல்கிறார். அப்படின்னா இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது நித்திய சித்த, நித்தியமாக நம்ம இதயத்தில் இருக்கக்கூடியது, நம்முடைய ஆத்மாவுடைய ஞானமாக இருக்கக்கூடியது. நித்திய சித்த கிருஷ்ண பிரேம, கிருஷ்ணருக்கு கிருஷ்ணர் மேலே அந்த அன்பு அப்படிங்கிறது நித்தியமாக இருக்கக்கூடியது. சாத்திய கபுநோய், அதை எப்படி நமக்கு சாத்தியமாகும், அதை நம்ம எப்படி அணையிறது, இப்போ நம்மளுக்கு புரியலையே எனக்கு கிருஷ்ணர் மேலே அந்த ஈர்ப்பு வரலையே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கிருஷ்ணர் மேலே என்னுடைய ஈர்ப்பு இருக்குது இயற்கையாகவே இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அந்த ஈர்ப்பு வரலையே, எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஸ்ரவணாதி சுத்த சித்த கரைய உதாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்று சுத்த சித்த, நம்ம இதயமானது எப்போ தூய்மை அடையுதோ, நம்முடைய சித்தமானது எப்போ தூய்மை அடையுதோ அப்போ நம்ம உணர முடியும்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இதயம் தூய்மை அடையிறது நம்ம என்ன பண்ணும் அப்படின்னா,
வாசனைகள் நான் சொல்லியிருந்தோம் இல்லையா, வாசனைகள் உண்மையில் இந்த ஆத்மாவையும் பகவானையும் இல்லை இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா அது வாசனை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த வாசனை இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறோம் நம்ம, நான் இந்த உடல் அப்படிங்கிறதையும் இந்த உடலில் வரக்கூடிய இன்பத் துன்பங்கள், இந்த உடலில் வரக்கூடிய பற்று விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் என்னுடைய சேர்ந்தது அப்படிங்கிறதும் இந்த ஆத்மா நினச்சிட்டு இருக்கு. பட் உண்மையில் ஆத்மாவை எந்த விதமான செயல்பாடுகளாலையும் எந்த விதமான கர்மங்களாலையும் எந்த விதமான விஷயங்களாலையும் கவர முடியாது, அதோட ஞானத்தை அழிக்க முடியாது, அது என்றைக்குமே இருக்கும். ஆனால் இந்த வாசனைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த வாசனையானது மாறி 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 இருக்கிறதுனால, வாசனைகள் நிறைய நம்ம அந்த கரணத்தில் இருக்கிறதுனால, நம்முடைய சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கிறதுனால, அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்குள்ளே தான் இந்த ஆத்மா இருக்கிறதுனால, இந்த சூக்ஷ்ம சரீரமானது ஆத்மாவை கவர்ந்து இருக்கிறதுனால ஆத்மாவுடைய ஞானமானது பிரகாசிக்க முடியாமல் உள்ள மங்கி போய் கிடக்குது. ஸோ என்ன பண்ணும் ஒருத்தர், இந்த அந்தக்கரணத்தை முதல்ல சுத்தப்படுத்த ஆரம்பிக்கணும். இந்த அந்தக்கரணத்தை எப்படி சுத்தப்படுறது, வெளியில் உடம்பு இருக்குது, உடம்பு என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறோம், தினமும் சுத்தப்படுத்திடும். பட் உள்ள மனசு அப்படின்னு ஒன்று இருக்குது, புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது, அகங்காரம்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் எப்படி நம்ம சுத்தப்படுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதான் சொல்கிறாரு, ஸ்ரவணாதி சுத்த சித்த கரையோவுதாய். எப்போ ஒருத்தர் ஸ்ரவணாதி அப்படின்னு சொன்னால், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் சொல்லி சொல்லக்கூடிய இந்த 9 விதமான பக்திகளில் எப்போ ஒருத்தர் ஈடுபட ஆரம்பிக்கிறானோ அப்போ என்னாகும், இந்த சித்தமான சுத்தமாயி கரையோ உதாய், அந்த கிருஷ்ண பக்தியானது இதயத்திலிருந்து தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அங்கேயே தான் இருக்குது, எங்கேயும் போகலை. கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட இதயத்தில் இருக்குது, அது வெளியில் தெரியாமல் இருக்குது. எப்போ தூய பக்தர்களுடைய சங்கத்தில் இந்த ஸ்ரவண கீர்த்தனாதி விஷயங்கள் நம்ம ஈடுபட ஆரம்பிக்கிறோம், பக்தி விஷயங்கள் ஈடுபட ஆரம்பிக்கிறோமோ, நமக்கு தெரியாமே அந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது நம்ம இதயத்திலேருந்து வெளிவர ஆரம்பிக்குது. ஸ்ரீல பிரபாத இதுக்கு ஒரு உதாரணம் கொடுப்பார், ஒரு நல்ல உதாரணம் கொடுப்பார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, லண்டனில் முதல் முறையாக ரத யாத்திரை பண்ணுறாங்க. லண்டன் எங்கே இருக்குது, அங்கே ஜெகநாதர் ரத யாத்திரை பண்ணுறாங்க. ஸோ அங்கே லண்டனில் ரத யாத்திரை பண்ணும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாம் வந்து பெரிய பந்தோபஸ்து படுத்து நிற்கிறாங்க, காவலுக்கு நின்று நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, லண்டன் ரத யாத்திரை முக்கியமான வீதிகளில் அந்த ரதத்தை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வரும்போது அங்கேருந்து இங்கேருந்து தூரமாக அந்த காவலாளிகள்லாம் பார்க்குறாங்க, நம்மளை ஊர் மாதிரி இருக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப அதிகமான நெருக்கடி இருக்கக்கூடிய அந்த நகரம் அது, அந்த வீதிகள் அது ரொம்ப பெரிய பெரிய வீதிகள், நிறைய வாகனங்கள் போயிட்டே இருக்கும். இந்த ரதம் வருது அப்படின்றதுனால அந்த வாகனத்தெல்லாம் நிறுத்திட்டு ரதத்தை மட்டும் அனுப்பிட்டு இருக்காங்க. பின்னாடி மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, வாகனத்தில் காத்துட்டு இருக்காங்க, ரதம் போன பின்னாடி போகலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரதமானது வந்துட்டுருக்கும், எதுவும் வந்துட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆரம்பமான பக்தர்கள் தான், ஆரம்ப நிலை பக்தர்கள் தான், பிரபுபாருடைய சிஷ்யர்கள். அப்போ பார்த்தோன்னா 1960களில் அந்த அமெரிக்க பக்தர்கள் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஆரம்ப நிலை பக்தர்கள் தான். அவளுக்கு கிருஷ்ணன்னா யாருன்னே தெரியாது, நமக்காவது பிறந்ததுலேருந்து கிருஷ்ணன்னா ஏதோ ஓரளவுக்கு ஒரு ஞானம் இருக்குது, பக்தின்னா ஓரளவுக்கு ஞானம் இருக்குது, ரத யாத்திரை பக்தர்கள் அப்படின்னு ஒரு ஞானம் இருக்குது, அவங்களுக்கு அதை பற்றிய ஒரு ஞானமும் கிடையாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, அந்த ரதத்தில் ஜெகநாதரை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறன்னு தெரியல, சந்தோஷமாக இருக்குது, என்ன சந்தோஷம்னு சொல்ல முடியல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் பாடின உடனே எல்லாரும் நடனமாட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் நடனமாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, நடனமாட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக வந்து அவங்கெல்லாம் வந்து ஏதாவது போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நடனமாடுவாங்க, போதைப் பொருள் எடுத்துக்கிட்டு தன்னை மறந்த நிலையில் நடனமாடுவாங்க. அதுக்கு போதைப் பொருள் வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லி சொல்லலாம். பட் இங்கே பக்தர்களை பார்த்தோம் அப்படின்னா இவங்க எந்த விதமான போதைப் பொருளும் எடுத்துக்கல, ஆனால் என்ன பண்ணுறாங்க, ரோட்டில் இறங்கி கையை தூக்கிட்டு ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் நடமாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதை பார்த்துட்டு இருந்த அந்த காவலாளிகள் இவங்கள பார்த்து அப்படி மெய்மறந்து பார்க்குறாங்க. எப்படி ஜெகநாதருடைய கண் ரொம்ப பெருசாச்சோ அதே போல் அந்த காவலாளிகளுடைய கண் என்னை பிடிச்சா ரொம்ப பெருசாக பார்க்குறாங்களாம், என்ன நடக்குது இங்கே அப்படின்ட்டு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த மாதிரி பார்த்தது கிடையாது யாரையுமே. பொதுவாக வந்து மனுஷன் வந்து சந்தோஷமாக இருந்தால் நடனம் ஆடுவான், ஆனால் இந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கிறது என்ன காரணம், ஒரு காரணமும் கிடையாது. இவனுக்கு பணம் கொடுத்து நடனம் ஆட சொல்ல, இல்லை இவனுக்கு நடனம் ஆனால் எதாவது வரப்போதா மக்கள் வந்து எதாவது பாராட்ட போகிறாங்களோ அதுவும் கிடையாது. இது வந்து எதுவும் ஆர்கெஸ்ட்ரா ஒன்றும் கிடையாது. அப்படி தான் என்ன பண்ணுவாங்க, ரோட்டில் இறங்கி எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க.
இந்த காவலாளிகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களால தடுக்க முடியல. அப்போ ஷீல பிரபாதருடைய கார் மெதுவாக வருது, அந்த ரதத்தை ரத யாத்திரை நடக்கிற இடத்துக்கு மெதுவாக வருது. பக்தர்கள் பார்த்த உடனே இன்னும் சந்தோஷம் ஆகிப்போயிடுச்சு. பிரபாதருடைய காரை பார்த்தோன்னே அவங்களுக்கு இன்னும் சந்தோஷம் ஆகிப்போயிடுச்சு. என்னதான் இருக்கும்னு தெரியல, அந்த காரை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பிரபாதர் மெதுவாக அந்த கார்ல இறங்கி இறங்கி வர்றார். இறங்கி தன்னுடைய குச்சி தான், குச்சி ஊனி நடந்து வருவார் வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு. ஸோ வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டு கீழே இறங்குறாரு. பிரபாதருடைய அந்த வாக்கிங் ஸ்டிக்கு அவருடைய ஷூவை பார்த்தோடனே அவங்களுக்கு இன்னும் சந்தோஷம் ஆகிப்போயிடுச்சு. எல்லாரும் இன்னும் அதிக உற்சாகத்தோடு குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஹரிபோல் ஹரிபோல் சொல்லி குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரபாதர் மெதுவாக இறங்கி நடந்து வர்றாரு. நடந்து வந்த பின்னாடி பிரபாதர் வந்து இவங்களை பார்க்குறார், இந்த பக்தர்களை புது பக்தர்களை பார்க்குறார். பார்த்தோன்னே அவருக்கு மனசில் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் அப்படின்னா, எந்த ஒரு காரணத்துக்காக பகவான் என்னை இங்கே அனுப்பி வச்சாரோ அந்த காரியத்தை நான் பூர்த்தி பண்ணிட்டேன். ஏன்னா நான் பேச்ச தேசத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்து இங்கே இவங்களுக்கு ஜெகநாதர்னா என்னன்னு சொல்லி கொடுத்து, பக்தினா என்னன்னு சொல்லி கொடுத்து, அந்த பக்தியிலையும் உயர்ந்த பக்தியான கிருஷ்ண பிரேமை, வெறும் பக்தி அப்படின்னா ஏதோ வீட்டில் உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு மணி அடிச்சுட்டு உட்காந்துருக்கிறது இல்லாமல் ரோட்ல இறங்கி கிருஷ்ணருடைய பெயரை ரொம்ப சத்தமாக சொல்லி எந்தவித வெக்கமும் இல்லாமல் கிருஷ்ணர் அதான் சொல்றார். பக்தியோட உயர்ந்தன்மை என்ன அப்படின்னா, வெக்கத்தை விட்டு நம்ம எப்போ கிருஷ்ணருடைய பேர் ரொம்ப சத்தமாக சொல்றோமோ அது உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்பயே கீர்த்தனை பண்ணோம் அப்படின்னா பாட சொல்லுங்கன்னு சொன்னா ரொம்ப மெதுவாக பேசுவாங்க, யாருக்கும் பக்கத்தில் யாராவது பார்த்துறாங்களான்னு சொல்லிட்டு மெதுவாக பாடுவாங்க, வெக்கம். ஆனால் அப்படி வெக்கத்தை விட்டு என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு திரௌபதி கூப்பிட்டா வெக்கத்தை விட்டு ரெண்டு கையும் தூக்கி கூப்பிட்டா, கிருஷ்ணர் உடனே வந்தார். ஸோ அப்படி என்ன பண்ணுறாங்க, அவங்க வெக்கத்தை விட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க, ஆட ஆரம்பிக்கிறாங்க. என்ன காரணம் யாருக்குமே தெரியாது, ஆனால் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ரீல பிரபாதர் இறங்கி வந்து என்ன பண்ணுறாரு, அவரும் கீர்த்தனத்தை வந்து கலந்துக்கிட்டார். ரொம்ப வயசாகிதான் கலந்தான் இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, அந்த பக்தருடைய உற்சாகத்தினால அவர் வந்து கீர்த்தனத்தை கலந்துக்கிட்டார். பிரபாதர் இறங்கி வந்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு இன்னும் ஆனந்தம் வந்துருச்சு, இன்னும் குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. கீர்த்தனத்துக்கு வந்த பின்னாடி இன்னும் அவங்களுக்கு உற்சாகம் அதிகமாகி போயிடுச்சு. இன்னும் பிரபாதரை பார்த்த உடனே அவங்களுக்கு உற்சாகத்தை இன்னும் குதிக்க ஆரம்பிக்கிறாங்களா. பிரபாதர் பார்க்குறாரு, பார்த்து தலையாட்டிட்டு கை தட்டுறார், அவங்கள பார்த்து கை தட்டுறார், உற்சாகப்படுத்துறார். அவங்களுக்கு சொல்ல முடியல ஆனந்தம், இன்னும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ரதம் வந்து ஸ்டேஜுக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஸ்டேஜுக்கு வந்த பின்னாடி பிரபாதர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக அந்த ஸ்டேஜ் மேலே ஏறிட்டார். ஸ்டேஜ் மேலே ஏறின பின்னாடி அந்த ஸ்டேஜ் மேலே எல்லா பிரபாதருடைய மிக முக்கியமான அந்த சிஷ்யர்கள், சன்னியாசி சிஷ்யர்கள் எல்லாம் ரொம்ப இளம் வயசு தான். அவங்க எல்லாம் ரொம்ப ஹைட்டாக ரொம்ப 6 அடி 7 அடி இருப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பிரபாதரை உற்சாகப்படுத்துறது, பிரபாதரை பார்த்து சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுறாங்க, கீர்த்தனத்தை ரொம்ப இன்னும் உற்சாகமாக பாடிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தோன்னா பக்தர்களுடைய கடல் மாதிரி வெள்ளம் மாதிரி பக்தர்கள் இருக்காங்க, எல்லாரும் குதிச்சு ஆடிட்டு இருக்காங்க அங்கே அந்த கீர்த்தனத்துக்கு. பிரபாதர் என்ன பண்ணார் அப்படின்னா, கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தார், வியாசாரத்தில் உட்காந்துருந்தார், மறுபடியும் எந்திரிச்சு வந்துட்டார். எந்திரிச்சந்தனே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது தெரியல, எல்லாரும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சத்தமாக கிருஷ்ணனோட பேரை சொல்ல ஆரம்பித்தாங்க. பிரபாதர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் கையில் ஒரு பொக்கே வச்சுருந்தார், ஒரு பூ பொக்கே வச்சுருந்தார். ஸோ பொக்கே என்ன பண்ணார், ஒரு ரோஜா பூ எடுக்கிறது தூக்கி போடுறது, இன்னொரு ரோஜா பூ எடுத்துறது தூக்கி போடுறது, அப்படி பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த ரோஜா பூ போடும் பொழுது அங்கே கீழே இருந்த பிரம்மச்சாரிஸ் பக்தர்கள் வயதானவங்கள் பெண்கள் அப்படின்ற எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் குதிக்கிறாங்க அந்த பூவை பிடிக்கிறது, எல்லாரும் குதிச்சு போகிறாங்க. அந்த ஆகாசத்துலேயே அந்த பூவெல்லாம் வந்து உதிரி போயிடுது. ஏன்னா 10 பேர் 20 பேர் சேர்ந்து ஒரு பூவை பிடிக்க போகும்போது என்ன ஆகும், எல்லாமே அப்படியே பிச்சு எடுத்துக்கிறாங்க. அப்படி அவ்வளோ சந்தோஷம் பிரபாருடைய கையிலேருந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு பூவாக போட்டுட்ருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பூ, ரெண்டு பூ, மூணு பூ, இன்னும் உற்சாகம் அதிகிட்டே இருக்கு, உற்சாகம் அதிகிட்டே இருக்கு. ஒரு 30 பூ போடும் பொழுது அவங்களுக்கு இன்னும் கால் தரையில கிடையாது, எல்லாரும் ஆகாசத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க, அப்படி ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. அந்த சமயத்துல பிரபாகர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய கழுத்துல பெரிய மாலை போட்டுட்டு இருப்பார். நீங்க பிரபாகருடைய போட்டோ ஏதாவது எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரபாகர் லண்டன் ரத யாத்திரா அப்படின்னு சொல்லி போட்டோ போட்டிங்க அப்படின்னா அதுல வரும், ரொம்ப ஃபேமஸான போட்டோ அது. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு இருப்பார், ஒயிட் கலர் ஸ்வெட்டர் போட்டுட்ருப்பாரு, மேலே வந்து ரோஸ் கலர் மாலை போட்டிருப்பார், ரொம்ப திக்கான மாலை போட்டுட்ருப்பார். அந்த மாலையை கழட்டுறார், அந்த மாலையை கடைசியில் தூக்கி வீசுறார். அவ்வளோதான், அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய ஆனந்தத்துக்கு எல்லையே கிடையாது, எல்லாரும் பைத்தியம் பிடிச்சவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மாலையை பிடிச்சி இழுத்துறாங்க. மாலையில் இருக்கக்கூடிய அந்த எல்லா விதமான பூவும் எடுத்துக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஷீல பிரபார் மெதுவா லைட்டா என்ன பண்றார், கையை உயர்த்திக்கிட்டு நடமாட ஆரம்பிக்கிறார். ஸோ பக்தர்கள்லாம் அன்னைக்கு அந்த விஷயத்த சொல்றாங்க, எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஷீல பிரபார் வந்து இதை உதாரணமா சொல்லுவார், அடிக்கடி என்ன சொல்லுவார் அப்படின்னா, அங்க வந்திருக்கக்கூடிய நிருபர்கள்கிட்ட சொல்லுவாரு, பாருங்க இந்த பக்தர்களை பாருங்க, இந்த மேற்கத்திய பக்தர்களை பாருங்க, இவங்களுக்கு கிருஷ்ணர்னா யாருன்னே தெரியாது, ஆனால் என்ன பண்றாங்க, கிருஷ்ணனோட பேரை சொல்லும் போது தன்னை மறந்து நடனமாட ஆரம்பிக்கிறாங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து அங்கிருந்த நாய் உள்பட என்ன ஆகுதா, எல்லாம் நடனமாட ஆரம்பிச்சுதான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தோட இதயத்திலையும் தானாகவே இருந்துட்டு தான் இருக்கு, இயற்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இதுதான் ஆத்மாவோட இயற்கையான நிலை. எப்ப ஒரு தூய பக்தனுடைய தொடர்புக்கு வரமோ அப்ப என்ன ஆகுது, இந்த கிருஷ்ண பக்தியானது விழித்தல் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பக்தர்களுடைய தொடர்பு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆத்மாவை, அதுதான் இருக்கிறதுல மிக உயர்ந்த சேவை, அது ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா அவனுக்கு கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது கிடைச்சது அப்படின்னா, அதுக்கப்புறம் அவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய சேவை ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் அவனுக்கு தேவையான விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது, அதை தேடி தான் ஒருத்தர் அலைஞ்சிட்டு இருக்கான். அந்த கிருஷ்ண பக்தி எங்கே கிடைக்கும், அந்த உண்மையான ஆனந்தம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தான் ஒருத்தர் அலைஞ்சிட்டு இருக்கான். அந்த கிருஷ்ண பக்தி மட்டும் ஒருத்தன் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அவன் ரொம்ப சாந்தமாயிடுறான். அதுக்கு மேலே அவனுக்கு ஏக்கம் கிடையாது, புலம்பல் கிடையாது, எந்த விதமான விருப்பு வெறுப்பு இல்லாத நிலையில் போய் சேர்ந்துடுறான். ஸோ இங்கே வந்து ஏன் சொல்ல வந்து அப்படின்னா, அந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது இந்த ஆத்மாவோட இதயத்தில் இருக்குது, அதை யாரும் அழிச்சிட முடியாது. என்ன பண்ணும், நம்ம இன்னைக்கு மறந்துருக்கோம் அவ்வளோதான், அதை ஞாபகப்படுத்தணும். எப்படி ஞாபகப்படுத்துறது, மறுபடியும் கிருஷ்ணரை பற்றி கேட்க கேட்க கேட்க, எப்படி ஒருத்தன் கோமால இருக்கிறானோ இல்ல வந்து ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிச்சி சித்தம் சரியா இல்லை அப்படின்னு அவனுக்கு என்ன பண்றான், மறுபடியும் பழைய விஷயங்களை, அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த, அவன் போன விஷயத்த, அவன் கேட்ட விஷயத்த, அவன் பார்த்த விஷயத்த, அவன் சாப்பிட்ட விஷயத்த என்ன பண்றோம், நம்ம மறுபடியும் ஞாபகப்படுத்த ஒரு நாள் அவனுக்கு ஞாபகம், ஆமா அப்படின்னு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவனுடைய சுயநிலைமைக்கு வந்துடுவான். ஸோ அதே போல என்ன பண்ணணும், நம்ம ஆத்மாவை தன்னுடைய சுயநிலைவு கொண்டு வரணும், அதுதான் முக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். முக்திர் ஹித்வா அந்யதாரூபம் ஸ்வரூபேன விவஸ்திதிஹி, முக்திர் ஹித்வா அந்யதா ரூபம், மற்ற ரூபங்களை மற்ற அடையாளங்களை விட்டுவிட்டு தன்னுடைய உண்மையான அடையாளமான நான் கிருஷ்ண பக்தன், நான் கிருஷ்ணனுடைய சேவகன், நான் கிருஷ்ணனுடைய தாசன் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்கு வந்துட்டான் அப்படின்னா அதுதான் முக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதுக்கு தான் நம்மளுக்கு சாஸ்திரம் என்ன பண்ணுது, இப்படி பல்வேறு விதமாக நம்மளுக்கு ஞாபகப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படின்ற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் யார் ஒருத்த இந்த விஷயத்த, ஆன்மீக விஷயத்த சந்தேகமே இல்லாமல் கேட்டு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான், அவன் என்ன பண்ண முடியும், அவனும் இதை புரிஞ்சிக்க முடியும், அவன் தான் உண்மையில் சந்தோஷமா இருக்கிறான். சந்தேகப்படக்கூடிய ஆத்மா என்னைக்கும் சந்தோஷமா இருக்க போறது கிடையாது அப்படின்ற விஷயம் சொல்றார். அப்படியே ஒருத்தனுக்கு சந்தேகமா இருந்தாலுமே கூட, எப்போ ஒருத்தன் பக்தனுடைய ஆசிரியம் பக்தனுடைய தஞ்சத்துக்கு வந்துட்டானோ, பக்தனை மட்டுமே தஞ்சம் கொண்டிருக்கானோ, அவனை பகவான் என்ன பண்றாரு, பக்தனுடைய சங்கம் இருந்துருச்சு அப்படின்னா பகவானுடைய கருணை ரொம்ப எளிமையா கிடைச்சிடும். எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ்ய அப்பிரசாதாத் நகதிக்கு தோப்பி, யார் ஒருத்தனுக்கு பக்தனுடைய சங்கம் கிடைச்சிருச்சோ அவனுக்கு பகவானுடைய கருணையானது ரொம்ப எளிமையா கிடைச்சிடும். பக்த சங்கம் கிடைக்கல அப்படின்னா அவனுக்கு பகவானுடைய கருணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நம்ம பார்த்தோம். நேற்று சுக்ரீவனுடைய கதையை சொல்லியிருந்தேன், எப்படி அவனுக்கு ராமர் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைனாலும் ராமர் சொல்லியிருக்கலாம், போட உனக்கு நம்பிக்கைலாம் நான் என்ன பண்ண முடியும், நம்பிக்கை இருந்தால் நம்ப இல்லைனா போட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கலாம், அவனை விட்டு போயிருக்கலாம். ஆனால் பகவான் விட்டுட்டு போல, பகவான் என்ன பண்ணாரு, அவனுக்கு நம்பிக்கையை கொடுத்து மறுபடியும் தன்பால் சேர்த்துக்கிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அவனுக்கு ஹனுமானுடைய ஒரு சங்கம் இருந்துச்சு. ஸோ ஹனுமத் சங்கம் அப்படிங்கிறது ஒன்று கிடைச்சதுனால அந்த பக்தனுடைய ஹனுமான் அப்படின்ற உயர்ந்த பக்தனுடைய சங்கம் இருந்ததுனால ராமர் என்ன பண்ணார், சுக்ரீவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுத்து தன்பால் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்படிப்பட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லி முடிச்சுட்டு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், உங்ககிட்ட கேட்ட விஷயத்த என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற விஷயத்த மறுபடியும் விதவை சொல்ல ஆரம்பிக்கிறார். எப்படி பகவானவர் ஆரம்பத்தில் மகத்தத்துவத்தை உற்பத்தி பண்ணார், அந்த மகத்தத்துவத்திலிருந்து எப்படி அகங்காரம் வருது, அந்த அகங்காரத்திலிருந்து பல்வேறு விதமான பொருட்கள் எப்படி வருது, அந்த பல்வேறு விதமான பொருட்கள் சேர முடியாமல் இருக்கும் பொழுது பகவானே அதுக்குள்ள அந்தரியாமையா அதுக்குள்ள மாயா சக்தியை உள்ள நுழைச்சி விட்டு அது எல்லாத்தையும் உண்டு பண்ணி ஒரு அண்டமாக மாக்கி அந்த அண்டத்திலிருந்து பல்வேறு விதமான பொருட்களை உற்பத்தி பண்றார். விராட் புருஷனை வந்து உற்பத்தி பண்றார். அந்த விராட் புருஷன் கிட்ட இருந்து நமக்கு நிறைய விதமான பொருட்கள்லாம் வெளில வர ஆரம்பிக்குது. முதல்ல வந்து 10 பிராணன்கள் வருது அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் அங்கே விளக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம உடம்புல 10 பிராணன் இருக்கான், நமக்கு தெரிஞ்சது 5 முக்கியமான பிராணன் இருக்கு, 5 உப பிராணன்கள் இருக்கு, என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல பிராண அபான சமான வியான உதான நாக கூர்ம கிருக்கர தேவதத்த தனஞ்சய அப்படின்னு 10 பிராணன்கள் இருக்கு. இந்த 10 பிராணங்கள் என்னென்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல இருக்கக்கூடிய பிராணவாயு அப்படின்னு சொல்றது
நம்முடைய மூக்கில் இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த பிராணவாய் என்ன பண்ணணும்னா எப்பயுமே கீழ் நோக்கி போயிட்டே இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணும், மேல் நோக்கி நம்ம இழுத்துட்டு போகணும் பிராணவாயுவை. அதுக்கப்புறம் அபான வாயு அப்படின்னு சொல்கிறது நம்முடைய மலம் கலைக்கக்கூடிய இடத்துல இருக்கும், அது வந்து என்றைக்குமே கீழ் நோக்கி போயிட்டுருக்கும். அதை என்ன பண்ணும், மேல் நோக்கி அதை இழுத்துட்டு வர முயற்சி பண்ணும். சமான அப்படின்ற வாயு வந்து இங்கே வயிற்றில் நடுவில் இடத்துல இருக்கும். ஸோ அந்த சமான வாயு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு உதவிகரமான வாயு தான் சமான வாயுன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் உதான, உதான வாயு அப்படிங்கிறது என்றைக்கும் மேல் நோக்கி போயிட்டுருக்கும், அது நம்ம தொண்டையில் இருக்கும். ஸோ தொண்டையில் இருக்கிறதுனால நம்மளால் பேச முடியுது, அதுக்கு பேர் உதான வாயுன்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் வியானம், வியானம் அப்படின்ற வாயு வந்து உடல் முழுக்க பரவி இருக்கும் அப்படிங்கிறது தான் வியான வாயு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது மேலே நம்மளுக்கு இன்னும் அஞ்சு இருக்குது, நாக அப்படின்ற ஒரு வாயு இருக்குது. இந்த நாக அப்படின்ற வாயு என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள், உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளித்தள்ளுறதுக்கு பேர் வாயு நாக அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் கூர்மை, கூர்மை அப்படின்ற ஒரு வாயு இருக்கும். அந்த கூர்மன்ற வாயு இருக்கிறதுனால நம்மளால் கண்ணை மூடி திறக்க முடியுதான். ஸோ கண்ணை மூடி திறக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கூர்மை அப்படின்ற வாயு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் கிருக்கரை அப்படின்னு ஒரு வாயு இருக்கும். இந்த வாயு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒருத்தனுக்கு பசி எடுக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த கிருக்கரை வாயு. அப்புறம் தேவதத்த, தேவதத்த அப்படின்ற வாயு இருக்கிறனால என்ன பண்ணுறான், ஒருத்தனால இந்த கொட்டாவி விடுறான்னு சொல்ல சொல்லலையா, அந்த மாதிரி தேவையில்லாத உள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களாத்தையும் காற்று மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம், வெளில தள்ளி விட்டுறோம். இது தேவதத்த அப்படின்ற வாயு. அதுக்கப்புறம் தனஞ்சய. ஸோ தனஞ்சய அப்படின்ற வாயு என்ன பண்ணுன்னா உடலுக்கு போஷாக்கை கொடுக்கக்கூடியது. ஸோ இப்படி பத்து பிராணன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து பஞ்சமகா பூதங்கள், ஐந்து புலன்னுகர்ச்சி பொருட்கள். அதுக்கப்புறம் அதுக்கு எல்லாத்துக்கும் அதிஷ்டானமான அதிஷ்டானம், அதிதெய்வம், அதிபூதம், அத்தியாத்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் நான்கு வர்ணங்கள். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான திரிய ஜந்துக்கள் எல்லாமே வந்து விராட் ரூபத்தில் தோன்றுனது. இந்த விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொல்லி முடிச்சுட்டு எனக்கு இது வரைக்கும் புரிஞ்சது ஒரு விராட் புருஷனாக உற்பத்தி பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நிறைய உயிர்வாளிகள் இருக்காங்க, நிறைய பசுபக்ஷிகள் இருக்காங்க, நிறைய தாவரங்கள் இருக்குது, நிறைய ஜங்கமங்கள் இருக்குது, நிறைய ஆட்கள்லாம் இருக்காங்க. எனக்கு பார்த்தா பெரிய குடும்பம் இருக்குது, குழந்தைங்க கூட்டி எல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படி தோன்றுனாங்க, எனக்கு இந்த விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இவங்க எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பிரஜாபதிகள்லாம் யார், மனுக்கள் அப்படின்னா என்னது, மண்வந்திரம் அப்படின்னா என்னது, அந்த மண்வந்திரத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பூலோகத்துக்கு மேலே ஏழு உலகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, கீழே ஒரு ஏழு உலகம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உலகம்லாம் எப்படி தோன்றினது, இந்த உலகத்தினுடைய அளவுகோல் எப்படி இருக்கும், இந்த உலகம் எவ்வளோ பெருசாக இருக்கும், இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த பல்வேறு விதமான லோகங்கள் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் தேவர்கள் எப்படி இருப்பாங்க, தேவர்கள் எப்படி தோன்றினாங்க, மனிதர்கள், மிருகங்கள், நீர்வாழ் உயிரினங்கள், திரியக்கு, மனுஷ, தேவ, சர்ப, கந்தர்வ, கிண்ணற, கிம்புருஷ, ஸோ இப்படி ராட்சச அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு விதமான உயிர்வாளிகள் எப்படி தோன்றினாங்க. அப்புறம் நேராக நடக்கக்கூடியவர்கள், சைடு நடக்கக்கூடியவர்கள், ஊர்ந்து போகக்கூடியவர்கள், மேல பறக்கக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு விதமான உயிர்வாளிகள் இருக்கு, இவங்கெல்லாம் எப்படி தோன்றினாங்க. அப்புறம் உயிர்வாளிகள் பார்த்தோம் அப்படின்னா நான்கு விதமான உயிர்வாளிகள் இருக்காங்க. யார் யார் அப்படின்னா அண்டஜம், அண்டஜம் அப்படின்னா முட்டையிலிருந்து வெளி வாழக்கூடியவர்கள் அண்டஜம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒரு வகையான பிறப்பு. அதுக்கப்புறம் ஸ்வேதஜம், ஸ்வேதஜம் அப்படின்னா நம்முடைய வியர்வையிலிருந்து வரக்கூடிய உயிர்வாளிகள், ஒரு சில உயிர்வாளிகள் இருக்கு, அதுக்கு பேர் ஸ்வேதஜம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் உத்பீஜம், உத்பீஜம் அப்படின்னா விதையிலிருந்து வரக்கூடியவர்கள் உத்பீஜம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஜராயுஜம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஜராயுஜம் அப்படின்னா ஒரு கர்ப்பத்தை கிழித்து கொண்டு வெளியே வரவங்களது ஜராயுஜம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்படி இந்த உலகத்தில் உயிர்வாளிகள் நான்கு விதமாக வெளியில் வராங்க. ஸோ இந்த நான்கு விதமான உயிர்வாளிகள் எப்படி தோன்றினாங்க, இவங்களுடைய தோற்றத்துக்கான மூலம் எங்கேருந்து வந்தது, அதே போல் பகவானுடைய பல்வேறு விதமான அவதாரங்கள் எதனால் வந்தது, அந்த அவதாரத்தினுடைய நோக்கம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க பகவானுடைய உடலிருந்து வர்ணங்கள் வந்தது அப்படின்ட்டு, அந்த வர்ணம் ஒவ்வொரு வர்ணத்தினுடைய கடமை என்னது, அவங்களுடைய செயல்பாடுகள் என்னது, அவங்களுடைய குணங்கள் என்னது, அவங்களுடைய இயற்கை எப்படிப்பட்டது, ஆசிரமத்தினுடைய செயல்பாடு, குணம், இயற்கை இதெல்லாம் எப்படிப்பட்டது, இந்த வர்ணாசிரம தர்மத்தினுடைய நோக்கம் எப்படிப்பட்டதாக இருக்குது, இந்த வர்ணாசிரமத்தை பகவான் ஏன் வந்து நிறுவினார். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ரிஷிகள்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த ரிஷிகள்லாம் எப்படி தோன்றினாங்க, அந்த ரிஷிகளுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அதுக்கப்புறம் வேதம் அப்படின்னா என்னது, அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள் எப்படிப்பட்ட பிரிவுகள் வேதத்தில் இருக்குது, அந்த வேதத்தை யார் பிரிக்க முடிஞ்சது, அப்புறம் இந்த உலகத்தில் பல்வேறு விதமான அந்த வேதத்தில் பல்வேறு விதமான யக்ஞ யாகாதிகள் சொல்லப்பட்டிருக்கு, அந்த யக்ஞ யாகாதிகளுடைய விஷயங்களை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுங்க, யோகத்தை பற்றி சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் யோகம் அப்படின்னா என்னது, அந்த யோகத்தினுடைய பல்வேறு விதமான நிலை என்னது, அந்த யோகத்தினுடைய பலன் என்னது, அப்புறம் நம்ம செய்யக்கூடிய தானம், நம்ம செய்யக்கூடிய யக்ஞம், இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஒரு பலன்,
அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஞானம் அப்படின்னா என்னது, சாங்கியம் அப்படின்னா என்னது, பாஞ்சராத்திரம் அப்படின்னா என்னது, எனக்கு இந்த ஞானம்லாம் சொல்லி கொடுங்க. இதை தவிர ஒரு சிலர் வந்து நாஸ்திகர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த நாஸ்திகர்களால் எப்படி வந்து இந்த வேத ஞானமானது அளிக்கப்பட்டது, இந்த வேத ஞானமானது எப்படி மறைக்கப்பட்டது, இந்த வேத ஞானத்தை அவங்க எப்படி எடுத்து சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்கள் என்னது, அவங்க எப்படி முறியடிக்கப்பட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் பிரதிலோம அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையற்ற சந்ததிகள், அதாவது உயர் பெண் ஜாதியோட தாழ்ந்த வர்ணத்தை சேர்ந்த ஒரு ஆணுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய விஷயத்தினால ஏற்பட்ட பல்வேறு விதமான பாதிப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்குது. எப்பயுமே வந்து வர்ணத்தில் உயர்ந்த வர்ணத்தை சேர்ந்த ஆணும் தாழ்ந்த வர்ணத்தை சேர்ந்த பெண்ணும் சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கலாம். ஆனால் உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்கிட்ட தாழ்ந்த வர்ணத்தை சேர்ந்த ஆண் வந்து சேர்ந்து குழந்தை பெறுறது அப்படிங்கிறது தப்பான விஷயமா சொல்லப்படுது. ஸோ அப்படி ஏற்பட்ட வர்ணசங்கரத்தினால் ஏற்பட்ட விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதே போல் ஜீவாத்மாக்களுடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க அடையக்கூடிய லோகங்கள் எப்படிப்பட்ட லோகமாக இருக்கும், அவங்க அடையக்கூடிய லோகத்தினுடைய விவரணைகளை சொல்லுங்க. அப்புறம் தர்மம்னா என்ன, அர்த்தம்னா என்ன, காமம்னா என்ன, மோட்சம்னா என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா பல்வேறு விதமான ஆசிரமங்கள் வர்ணங்கள் இருக்குது அப்படின்ட்டு, அதுக்கான அவங்க செய்யக்கூடிய வேலைக்கான வரையறைகள் எப்படிப்பட்டது இந்த விஷயத்தை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் யாராவது தப்பு பண்ணிட்டா அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி தண்டனைகள்லாம் இருக்கும், நம்ம சொல்கிறோம் இல்லையா இங்கே சிவில்லா அப்புறம் கிரிமினல்லான்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இந்த உலகத்தில் வாழக்கூடிய தண்டனை, இந்த உலகத்தில் வாழக்கூடிய கோட்பாடுகள் என்னது, இந்த உலகத்தை விட்டுட்டு யாராவது தப்பான ஒரு காரியத்தை பண்ணா அப்படின்னா அதுக்கு அவனுக்கு தண்டனையாக என்ன கிடைக்க போகுது, அந்த மாதிரி எனக்கு அந்த விதிமுறைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை தாண்டி இருக்கக்கூடிய பித்திருக்கள்லாம் யார், பித்ருலோகம் அப்படின்னு என்னது, அவங்களுக்கு பிண்டம் சமர்ப்பணம் பண்ணுறதுன்னா என்னது, அந்த பித்திருக்கள் எப்படி வந்து மோட்சம் அடைகிறாங்க, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரங்களோட நிலை எப்படிப்பட்டது, அந்த நட்சத்திரோடைய நிலையை பொறுத்து ஒருத்தனுடைய குண விசேஷங்கள் எப்படி மாற்றம் அடையுது, அதுக்கப்புறம் நம்மளுடைய தானம் யஜ்யம் தபம் இதனுடைய விளைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், ஒருத்தன் பயணம் பண்ணுறான் அப்படின்னா ஒரு வியாபாரி பயணம் செய்கிறான் அப்படின்னா அந்த பயணம் செய்யக்கூடிய வியாபாரிக்கு ஒரு சில ஆபத்து சமயத்தில் அவன் செய்ய வேண்டிய காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அதே போல் பகவான் அவருடைய பக்தருக்கு எப்படி எல்லாத்தையும் கொடுத்து பாதுகாக்கிறார், ஒரு பக்தனுக்கு பகவான் எல்லாத்தையும் கொடுத்து பாதுகாக்கிறார், எப்படி அதை கொடுக்குறார், அதே போல் அந்த பகவானை திருப்தி செய்கிறதுக்கு அந்த பக்தன் செய்யக்கூடிய சாதனை என்னது, அந்த பக்தன் செய்யக்கூடிய காரியங்கள் என்னது அப்படின்ட்டு எனக்கு எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அனுவிரதானாம் சிஷ்யானாம் புத்திராணாம் சிதோத்தம அனுப்ருஷ்டம் அப்பி ப்ரூவார் குரவோ தீனவத்சலாக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இங்கே இன்னொரு குணத்தை சொல்கிறார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, அனுவிரதானாம் சிஷ்யானாம் புத்திராணாம் சிஜோத்தம அனப்ரஷ்டம், அனப்ரஷ்டம் அப்படின்னா கேட்காமே என்ன பண்ணுறாங்களா, அபி புருவோர் அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா, என்ன சொல்லி கொடுக்குறாங்க, யார் சொல்லி கொடுக்குறாங்க, குரவஹ தீனவத்சலஹ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா விதுர என்ன சொல்கிறாரு, விதுர என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் கேட்காம என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுப்பீங்க, நீங்கள் குருவுடைய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நான் ஒரு சில கேள்விகளை கேட்டிருக்கேன், பட் இதுக்கும் மேலே எனக்கு பிரயோஜனமான எனக்கு உபயோகமான நான் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை நீங்களே சொல்லி கொடுப்பீங்க எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் என்னுடைய விஷயத்தில் என்னுடைய பங்கில் என்ன பண்ணுறேன், நான் அவங்ககிட்ட கேள்வி கேட்குறேன், ரொம்ப பணிவான கேள்வி கேட்குறேன், ஆனால் எனக்கு கேள்வி கேட்கவும் தெரியாது உண்மையில், இந்த கேள்வி கேட்கறதுக்கு மேலேயும் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இருக்குது, அதை நீங்களே சொல்லி கொடுங்க அப்படின்றதுனால இந்த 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 விஷயத்தை சொல்கிறேன். என்ன சொல்கிறாரு, குருவனுடைய குணம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்கிறார், ஒரு பக்தனுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரவஹா தீனவத்சலஹ, ரொம்ப ரொம்ப வாத்சல்யம் உடையவர்கள், வாத்சல்யம் அப்படின்னா ரொம்ப கருணை உள்ளவர்களாம், எப்படிப்பட்டவர்கள் கருணை உடையவர்கள், தீன வத்சலகா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தீன அப்படின்னா ரொம்ப தைன்யமானவர்கள், ரொம்ப ரொம்ப வீழ்ச்சி அடைந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கவங்க கிடையாது, ஏன்னா உயர்ந்த நிலையில் இருக்கவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது, அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒன்றுமே தெரியாதவங்க கிட்ட என்ன பண்ணுறாரு, ரொம்ப கருணையோடு போய் சொல்லிக் கொடுக்குறாங்களாம் குரு. எப்படி சொல்லி கொடுக்குறாரு, அனவிரதானாம் அனுவிரதானாம், யார் ஒருத்தர் தன்னை பின்பற்றுறாங்களோ, சிஷ்யானாம் தன்னுடைய சிஷ்யர்களாம் யாரெல்லாம் இருக்காங்களோ, புத்திரானாம் தன்னுடைய புத்திரர்கள் யார் இருக்காங்களோ, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக இந்த பக்தர் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பொதுவாக வந்து மக்கள் இன்னைக்கு யாரும் கேட்கறது கிடையாது, ஆன்மீக விஷயங்கள் சொல்லி கொடுங்க அப்படின்னு யார் கேட்குறாங்க, யாரும் கேட்கறது கிடையாது. குறிப்பாக இந்த கலியுகத்தில்
யாருமே கேட்கறது கிடையாது. எனக்கு வந்து எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் என்ன பண்றான், இந்த உலகத்துல மறுபடியும் ஏதாவது நம்ம தீர்வு கண்டுபிடிக்கலாமான்னு யோசிக்கிறானே தவிர அந்த ஆன்மீகத்துல திரும்பி அதுல ஏதாவது நம்மளுக்கு இதுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற விஷயத்த யாரும் யோசிக்கிறதே கிடையாது, அந்த புத்தியே வர்றது கிடையாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பாவ வாழ்க்கையில ஈடுபட்டு அப்படி ஒரு செயல் இருக்கு, அப்படி ஒரு தீர்வு இருக்கிறதே மறந்து போயிட்டோம். நம்மளே கூட நமக்கே நிறைய தடவை யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் புரியும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை வந்து நம்ம என்ன பண்றோம், இதை எப்படி நான் தடுக்கிறது, இதுல இருந்து நான் எப்படி வெளில வருது, இதுல இருந்து எப்படி வெளில வருது, நம்ம என்ன பண்ணுவோம், பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணுவோம், அதை அந்த அந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து வெளில வர தீண்டு வெளில வரதுக்கு என்ன பண்ணுவோம், பல்வேறு விதமான தீர்வுகளை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம். ஒவ்வொரு தீர்வு என்ன பண்ணவங்களுக்கு தோல்வியை கொடுக்கும், தோல்வியை கொடுக்கும், தோல்வியை கொடுக்கும். அப்போ திடீர்னு நம்ம மனசில் வரும், அடடே கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, நம்ம அவர் தானே வழிபட்டு இருக்கோம், இத்தனை நாள் என்ன ஹரே கிருஷ்ணன் மந்திரம்லாம் சொல்லிட்டுருவோம், தீட்செல்லாம் வாங்கிடும், கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், நம்ம அவர்கிட்ட பேசவே இல்லையே, இதை பற்றி நம்ம கன்சல்ட் பண்ணவே இல்லை அவர்கிட்ட, அவர்கிட்ட சொன்னால் பரவாயில்ல இருக்கும் போல இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், அப்போ தான் ஓடி வருவோம், கிருஷ்ணா இப்படி இருக்குன்ட்டு ரொம்ப எளிமையாக முடிச்சிடலாம். ஸ்ரீல பிரபா சொல்வார், உனக்கு எப்பெல்லாம் பிரச்சனை இருக்கோ என்ன பண்ணு, கிருஷ்ண பலராம முன்னாடி போய் நில்லு, அங்கே அவர்கிட்ட சொல்லு, மை டியர் சார் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு எது நல்லதுன்னு தெரியாது, நீங்கள் எனக்கு எது நல்லதோ அதை நீங்களே பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வந்தால் போதும், உண்மையில் அவருக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்மளுடைய சார்பில் என்ன பண்ணோம், போய் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, பிரார்த்தனை வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பக்தி செய்கிறதுக்கு நம்மளுக்கு நல்ல விதமான அமைதியான சூழ்நிலை வேணும், அந்த அமைதியான சூழ்நிலை வேணும்னு நம்ம பகவான்கிட்ட தான் கேட்க முடியும், வேறு யார்கிட்ட கேட்க முடியும். ஸோ அதுக்காக கேட்கணுன்றது தப்பே கிடையாது. நம்ம நோக்கம் என்னது, ரொம்ப அமைதியான வகையில் பக்தி செய்யணும், எனக்கு வந்து இது வேணும் அது வேணும் போய் கேட்குறதா தப்பு. பகவான் கிட்ட என்ன கேட்கலாம், நான் பக்தி செய்யறதுக்கு எனக்கு அமைதியான சூழ்நிலை வேணும், எனக்கு உறுதி வேணும், எனக்கு மனசில் உறுதி வேணும், பக்தி செய்யறதுக்கு நம்பிக்கையினும் நிறையா வேணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நான் எப்படி இதுலேருந்து வெளில வருது அப்படிங்கிறது நீங்களே எனக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வச்சுட்டு வரலாமே, கண்டிப்பாக பகவான் நம்மளுக்கு பதில் சொல்வார். நம்ம அங்கே பகவான் இருக்கான்னு நினச்சி கேட்டோம்னா பதில் சொல்வார், அங்கே இருக்கிறது வெறும் சில தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அவன் சிலையாக தான் இருப்பார், இல்லை அவன் சொல்லவே போகிறது கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அவர்கிட்ட கேட்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். ஸோ பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது, கடைசியில் நம்ம செய்யக்கூடியது பிரார்த்தனை தான், பிரார்த்தனை நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்கும், நம்ம மனசுலேருந்து இருக்கணும். ஸோ அப்படி இங்கே சொல்கிறாரு, அப்படி அந்த குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒருத்தன் கேட்காம என்ன பண்ணுறாரு வந்து சொல்லி கொடுக்குறாரு, ஷீல பிரபாதரை போல பிரபாதர் என்ன பண்ணார், கேட்காமே போய் என்ன பண்ணார், அந்த அயல் நாட்டுக்கு போய் அவங்களுக்கு சேவை செஞ்சு உண்மையில் அவங்க கேட்கறதுக்கு இஷ்டம் கிடையாது, பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாரு, அவங்கள கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு பிரசாதம் இவரே சமைச்சு அவங்க பிளேட்டில் பரிமாறி அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டு போயிட்டாங்க, எச் பிளேட்லாம் போட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, பிரபாதர் அவங்களோட எச் பிளேட்டை கொண்டு வந்து அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அவங்களுக்கு கிருஷ்ண பக்தியை சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி கொண்டு வரார். ஏன் பண்ணும் அதை, ஒரு தூய பக்தர் ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய எச்சில் பிளேட்டை ஏன் போய் கழுவணும், என்ன தீன வத்சலகம், இவனை எப்படியாவது திருத்தணுமே, என்ன பண்ணுறது, ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்படின்னா பைத்தியம் எப்படி இருக்கும், பைத்திய மாதிரி தான் இருக்கும், நம்மளும் அந்த பைத்தியக்காரத்துக்கிட்ட போய் நம்ம போய் எதிர்த்து சண்டை போட்டோம் அப்படின்னா அதை திருத்தவே முடியாது. ஸோ என்ன பண்ணும், அதுக்கு தகுந்த மாதிரி பேசி அதை கொஞ்சமாக நல்ல வழிபடுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது அந்த ஆத்மாவுக்கு புரிய ஆரம்பிச்சு அந்த நபர் புரிய ஆரம்பிச்சுப்பார். அதே போல் இந்த உலகத்தில் மக்கள் அப்படி தான் இருப்பாங்க, கண்டிப்பாக யாருக்கும் மரியாதை இருக்காது, விருப்பம் இருக்காது, ஈவன் அவங்க வாங்கினா கூட நன்றி கூட இருக்காது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, பக்தர்கள் தங்களுடைய கடமையை செஞ்சுட்டாங்க, தங்களுடைய ஆசையை தங்களுக்கு அவ்வளோ உள்ள கருணை இருக்குது. ஸோ கருணை இருக்கா என்ன பண்ணுறாங்க, அள்ளி கொடுக்குறாங்க. எப்படி ஒரு அம்மா இருக்காங்களோ, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, பசங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்லதை எப்பயும் செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெற்றோர்கள் மேலே பசங்களுக்கு இன்றைக்கி அந்தளவுக்கு என்ன கிடையாது, மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, அவ்வளோ அந்தளவுக்கு அன்பு இருக்காது, எவ்வளோ தான் பண்ணாலும் அவங்க கிடக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். நம்ம வளர வளர என்ன போயிடும், நமக்கு நம்ம குடும்பம் அது இதுன்னு போயிடும் தவிர அவங்கள மறந்து போயிடுவோம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அவங்களால அதை மறக்க முடியாது, அவங்க என்ன நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதான் இங்கே சொல்கிறார், அதே போல் குரு என்ன பண்ணுறாரு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த பெற்றோர்களாவது நம்ம குழந்தைங்கன்னு சொல்லி செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உறவு முறை இருக்குது. ஆனால் குருவுக்கும் நமக்கு என்ன உறவு முறை இருக்குது, ஒரு உறவு முறையும் கிடையாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, அவங்க செய்கிறாங்க, குருவாக தீன வச்சலகா. ஸோ அப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு எது நல்லதோ அதை நீங்களே சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பிரளயங்கள் இருக்குது, பல்வேறு விதமான பிரளயங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்களே, அந்த பிரளயங்கள் எப்படி நடைபெறும், எந்த காலத்தில் நடைபெறும், அந்த பிரளய சமயத்தில் பகவான் கூட யார் இருப்பார், ஏன்னா இந்த உலகத்தில் பார்த்தோன்னா பிரளய சமயத்தில் எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. ஸோ பகவான் கூட யார் இருக்க போகிறது, அந்த பகவானுக்கு யார் சாமரம் வீசுறது, அந்த பகவானுக்கு யார் சேவை பண்ண போகிறாங்க, எல்லாரும் பிரளய ஜலத்தில் போய் அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ஸோ அப்படின்னா அந்த அர்த்தம் இங்கே ஸ்ரீதர சுவாமி வந்து ஒரு மேற்கோள் காட்டுறாரு. விதுரர் வந்து இந்த கேள்வி ஏன் கேட்குறாரு அப்படின்னா, பிரளய சமயத்தில் கண்டிப்பாக ஜட உலகம் அப்படின்னு அழிஞ்சு போயிடும், ஆனால் ஆன்மீகுலம் அப்படிங்கிறது என்றைக்கு அழிய போகிறது கிடையாது அப்படின்ட்டு அவர் காஷி கண்ட அப்படின்ற ஒரு சாஸ்திரத்திலிருந்து உதாரணம் காட்டாரு. நச்சவ்யந்தேஹி மத் பக்தா மஹ்யந்தாம் பிரளய ஆபதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இது வந்து காஷி கண்டம் அப்படின்னு ஒரு சாஸ்திரத்தை அவர் ஸ்ரீதர சுவாமி மேற்கோள் காட்டுறாரு. பிரளய சமயத்தில் என்னுடைய பக்தர்களும் என்னுடைய ஆன்மீக உலகம் என்றைக்கும் அழியறது கிடையாது. பூத்வா பூத்வா பிரளியத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்கிறார். இந்த ஜட உலகமானது மறுபடியும் மறுபடியும் தோன்றி மறைமே தவிர ஆன்மீக உலகம் ஆன்மீக பக்தர்கள் அதாவது நித்திய நித்திய முக்தர்களான அந்த பக்தர்கள் என்றைக்கும் அழியறது கிடையாது. அந்த ஆத்மாக்கள் என்றைக்கும் பிரளய ஜலத்தில் போகிறது கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. பகவானுக்கு சேவை பண்ணுறதுக்கு அப்போ யாரும் கிடையாது. ஸோ நம்ம அதை பார்க்க போகிறோம், பாகவத்தினுடைய பார்க்க போகிறோம், பாகவத்தில் வரும். அதில் கடைசியில் மார்க்கண்டேய ரிஷி போய் பார்ப்பார் அந்த பிரளய ஜலம் எப்படி இருக்கும், அந்த பிரளய ஜலத்தில் பகவான் எப்படி படுத்துட்டு இருக்கார் அப்படின்ற விஷயத்த மார்க்கண்டேயர் பார்ப்பார். அதில் பார்த்தோன்னா ஆளிலை கண்ணனா என்ன பண்ணுறார், பகவான் வந்து அந்த வடபத்திர ஷாயியா தன்னுடைய கால் கட்டவருடைய சுவையை தானே ருசிச்சு கொண்டு படுத்துட்டு இருக்கார், ரொம்ப அழகாக படுத்துட்டு இருப்பார். ஸோ அப்படி பகவான் வந்து தண்ணில் நிறைந்து அந்த ஆத்மராமாவை அப்போ வந்து காட்சி கொடுப்பார். ஸோ அப்படி அந்த பிரளய ஜலத்தை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபம், பகவத் ஸ்வரூபம், அதுக்கப்புறம் உபனிஷத்துகளுடைய சாரமான விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் குரு கிட்டேருந்து எதெல்லாம் கற்றுக்கணுமோ அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் பக்தி வைராக்கியம் இந்த ஞானத்தை ஒருத்தர் எப்படி அடையிறது, எனக்கு அந்த ஞானத்தை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா பக்தியோ வைராக்கியமோ ஒருத்தனால் ஒருத்தன் தானாகவே அடைய முடியாது. கண்டிப்பாக அவனுக்கு குருனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு பக்தியும் வைராக்கியமும் கிடைக்கும். இல்லைன்னா அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறதே கிடையாது. அதனால் எனக்கு நீ குருவாக இருந்து உண்மையாலுமே அந்த பக்தியை பெறதுக்கான ஆசீர்வாதத்தையும் அந்த வைராக்கியத்தை பெறுவதற்கான ஆசீர்வாதத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒருத்தனுக்கு ஞானம் எவ்வளோ வேணால் இருக்கலாம், ஞானத்தினால மட்டும் ஒருத்தனுக்கு பக்தியோ வைராக்கியம் வந்துடாது. பக்தி எப்படி வரும், பக்தி அப்படிங்கிறது பக்தியா சஞ்சாயதே பக்தியா அப்படின்னு நம்ம பாகவத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தோம். பக்தியினால தான் பக்தி வரும். ஒரு பக்தனுடைய இதயத்தில் இருந்தால் இன்னொரு பக்தனுடைய இதயத்துக்கு பக்தியானது மாற்றப்படுமே தவிர நம்முடைய சுய முயற்சினால பக்தி அப்படிங்கிறது தோன்றாது. எப்போ ஒரு பக்தனானவன் நம்ம மேலே கருணை கொண்டு நம்ம மேலே திருப்தி அடைந்து அவனுடைய இதயத்திலிருந்து நம்மளுக்கு பக்தியை கொடுக்குறாங்களோ அப்போ தான் அந்த பக்தி அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்குமே தவிர நம்முடைய சுய முயற்சினால கிடைக்காது. அதனால எனக்கு அந்த பக்தியை நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த பக்தியானது என்னுடைய சுய முயற்சினால வரப்போகிறது கிடையாது, ஒரு குருனுடைய கருணையில் தான் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, விதுரர் சொல்கிறார், இங்கே மைத்ரே கிட்ட சொல்கிறார், உண்மையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இது ரொம்ப உயர்ந்த விஷயம், நீங்கள் பண்ணுறதா ரொம்ப உயர்ந்த விஷயம். ஏன்ப்பா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, சர்வவேதேஷ்ட யஜ்ஞ்ச தபோதனானிச்ச அனாங்க ஜீவ அபயப்பிரதானசிய ந குர்வீரியான் கலாம் அபி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, சர்வவேதேஷ்ட யஜ்ஞ்ச, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வேதம் படிப்பாங்க, யஜ்யம் பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க, தானங்களை பண்ணுவாங்க, அனங்கக இதை மாதிரி நிறைய இருக்கும். இப்படி பண்ணுறவங்களை எல்லாத்தையும் நம்ம ஒப்பிட்டு வச்சோம் அப்படின்னா இப்படி பண்ணக்கூடிய எல்லாத்தையும் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இன்னொரு பக்கம் இருக்குது என்ன அப்படின்னா, ஜீவ அபயப்பிரதானசிய, ஒரு ஜீவாத்மாவுக்கு அபயப்பிரதானம், ஒரு ஜீவாத்மாவுக்கு தஞ்சம் கொடுக்கக்கூடியது, ஒரு ஜீவாத்மாவுக்கு தஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவன் எவ்வளோ சாஸ்திரம் படித்தாலும் சரி, எவ்வளோ யஜ்யம் பண்ணாலும் சரி, எவ்வளோ தானம் பண்ணாலும் சரி, எவ்வளோ தவம் பண்ணாலும் சரி, அப்படிப்பட்டது இந்த ஜீவனுக்கு அபயம் கொடுக்கக்கூடியவனோட பெருமையோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதில் வெறும் 100% கூட கிடையாது. இவங்க செய்யக்கூடிய யஜ்யமோ தானமோ தவமோ இதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இருக்கிறதுல மிக உயர்ந்த பிரயோஜனம் என்ன அப்படின்னா, ஒரு ஜீவாத்மாவுக்கு அபயம் கொடுக்கறது தான் உயர்ந்த பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். உயர்ந்த சமூக சேவை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ ஆத்மாவுக்கு அபயம் கொடுக்கறதுன்னா என்னது, ஆத்மாவுக்கு அபயம் கொடுக்கறதா என்னது, ஆத்மாவுக்கு தஞ்சம் கொடுக்கறது, ஆத்மாவுக்கு தஞ்சம் கொடுக்கறது என்னது, ஆத்மாவை பயமற்ற தன்மை கொண்டு போறது அபயம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆத்மாவுக்கு பயமற்ற தன்மை எப்ப கிடைக்கும், எப்ப ஒருத்த இந்த உலகத்தில் பகவானை தவிர பகவானுடைய சக்தியை தவிர வேற ஒன்று கிடையாது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டானோ அவனுக்கு தான் பயமற்ற தன்மை கிடைக்கும். வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபான்னு சொல்லி சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே வாசுதேவனான பகவானுடைய சக்தி தான், அவருடைய விரிவங்கம் தான், அவருடைய அம்சம் தான் அப்படிங்கிற விஷயத்த யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டானோ என்ன பண்ணுவான், பயப்பட மாட்டான்.
அப்படி இல்லை நம்ம எல்லாத்துக்கும் பயந்துட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ உண்மையாலுமே இங்கே சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, இந்த ஆத்மாவை அந்த பகவானுடைய தொடர்பில் கொண்டு போய் யார் வச்சிடறானோ இதுதான் மிக உயர்ந்த சேவை. மாணவ சேவை மாதவ சேவை நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த சாஸ்திரத்தில் இருக்கு, இங்கே சாஸ்திரம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்குறார், விதுரை சொல்லிக் கொடுக்குறார். இருக்கிறதுலே சமுதாயத்தில் நம்ம செய்ய வேண்டிய மிக உயர்ந்த சேவை என்ன அப்படின்னா ஜீவ அபய பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு ஜீவனுக்கு அபயத்தை கொடுக்கறது. ஜீவனுக்கு அபயத்தை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா, இந்த ஜீவாத்மாவை அவனுடைய உண்மையான சுவாமியான அந்த பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை விட உயர்ந்த அபயம் வேறானு அவனுக்கு ஒன்றும் கிடையாது. அப்பாவும் பையன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சமயம் வேடிக்கை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க, வெளில போயிட்டு இருக்காங்க. அந்த எக்ஸிபிஷன்லாம் செய்கிறாங்க இல்லையா, ஸோ கண்காட்சி அங்கே போய் பார்க்க போயிட்டு இருக்காங்க. ஸோ கண்காட்சிக்கு பார்க்க போகும்போது என்ன பண்ணுறது, சின்ன பையன் அந்த கண்காட்சியெல்லாம் பார்த்துட்டே இருக்கான். ரொம்ப அழகழகான விஷயங்கள்லாம் இருக்குது, கண்ணு காது மூக்குக்கெல்லாம் சுவையான விஷயங்கள் நிறையா இருக்குது. என்ன பண்ணுறான், பார்த்துட்டே இருக்கும்போது தெரியாமல் என்ன பண்ணுறான், தன்னுடைய அப்பாவுடைய கையை விட்டுட்டு கண்காட்சியை பார்த்துட்டே சுற்றிட்டு இருக்கான். ஸோ கண்காட்சியை பார்த்து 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 எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கான். கொஞ்சம் நேரம் வரைக்கும், இது வரைக்கும் அப்பாவுடைய ஞாபகம் வர வரைக்கும். அப்பாவுடைய ஞாபகம் வந்துடுச்சு, திரும்பி பார்க்குறான், அப்பா இல்லை, அழுக ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவனால் சொல்ல முடியல, ஆனால் அழுதுட்டு இருக்கான். சுற்றி இருக்கவங்களாம் பார்க்குறாங்க, ஐயோ சின்ன குழந்தை அழுகுதேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு ஏதோ இனிப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இவன் என்ன பண்ணுறான், இனிப்பு மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்றான். கொஞ்ச நேரம் சாப்பிட்றதுக்கு சந்தோஷமாக இருக்கான், மறுபடியும் அழுக ஆரம்பிச்சான். ஏன்னா அப்பாவோட ஞாபகம் வரதுனால சொல்ல தெரியல. இவங்க பார்க்குறாங்க, என்னடா அவன் சாப்பிட்டாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, புது ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறான், புது துணியெல்லாம் எடுத்து வாங்கி போட்டுக்கிட்டான். புது துணி வாங்கி போட்டு தன்னை பார்க்குறான், ஐயா நல்லா நல்லா இருக்கே, துணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், புது துணியெல்லாம் சந்தோஷமாக இருக்கான் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு, மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறான். அப்போ பார்க்குறாங்க, சரி இந்த பையனுக்கு வந்து இந்த ரோலர் கோஸ்டர் சொல்லி சொல்ல இல்லையா, மேலே கீழே மேலே கீழே ராட்டனம்லாம் இருக்கும் இல்லையா, இதில் மேலே கீழே போயிட்டு தான் சந்தோஷமாக இருக்கும் போல இருக்கு, அதில் போகணும்னு நினைக்கிறான் போல இருக்குன்னு என்ன பண்ணுறாங்க, தூக்கி அதில் உட்கார வைக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், மேலே போகிறான், மறுபடியும் கீழே வரான், ரோலர் கோஸ்டர் மேலே போகிறான், மறுபடியும் கீழே வரான். இப்படி மேலே கீழே போகும்போது மேலே முதகே கை தட்டிட்டு மேலே போயிட்டு கீழே போயிட்டு சந்தோஷப்பட்டு மேலே கீழே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கான். கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கான். மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுறான், அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்போட ஞாபகம் வந்துருச்சு, அழுக ஆரம்பிச்சிட்டான். அங்கே இருக்கவங்களுக்கு ஒன்றும் புரியல, எப்படி அவனை சமாதானப்படுத்துறது அவனுக்கு புரியல. அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்தார், அங்கே வந்த அந்த வீட்டு கணக்கப்பிள்ளை வந்தார். அவங்க அப்பா பெரிய ஜமைந்தார், அந்த வீட்டு கணக்கப்பிள்ளை வந்தார், டே பையல இங்கேடா பண்ணுற, நீ உங்கள் அப்பா அங்கே காண தரையை தேடிட்டு இருக்காருடா, நீ உங்கள் அப்பா கிட்ட போவாங்க, இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, அவனை கூப்பிட்டு அவனை கலகன் கூப்பிட்டு போய் என்ன பண்ணுற, அப்பா கிட்ட கொடுத்துட்டார். ஸோ அப்பா கிட்ட உடனே அவன் ரொம்ப அமைதியாயிட்டான், ரொம்ப பிரசாந்தமாயிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒன்றுமே தேவைப்படல, ரொம்ப சந்தோஷமாயிட்டான். காரணம் என்னது, அவங்க அப்பா கிட்ட போன பிறகு அவனுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு. அவனுக்கு நீ வந்து துணி வாங்கி கொடுக்க தேவையில்லை, நீ வந்து அவனுக்கு வந்து சாக்லேட் வாங்கி கொடுக்க தேவையில்லை, அவனை வந்து நீ ராட்டணத்துலாம் வைக்க தேவையில்லை. அவனுக்கு தேவை என்னது, அவங்க அப்பா தான். அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு அப்படின்னா அவனுக்கு எல்லாம் மற்றதெல்லாம் தானாக வந்துட போகுது, அவங்க அப்பா பார்த்துக்க போறார். அதை விட்டுட்டு நம்ம வேற விஷயத்த வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதனால அவனுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. மேபி அவன் உயிரோடு இருக்கிறது ஏதோ தேவைப்படும் போது என்ன பண்ண, உணவு வாங்கி கொடுக்கலாமே தவிர அது பெரிய உதவி ஆயிடாது. இருக்கிறதுலே பெரிய உதவி என்னது, கொண்டு போய் மறுபடியும் அவனை அவங்க அப்பா கிட்ட சேர்த்து விடுறதுதான், இதுதான் இருக்கிறதுலே பெரிய உதவி அந்த பையனுக்கு. ஸோ அதை பண்ணுறதான் யாரு, குரு. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பகவானுடைய கையை தான் பிடிச்சிட்டு இருந்தோம், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை என்ன பண்ணுறோம், மாயையினுடைய இந்த விஷயத்தினால் என்ன பண்ணுறோம், பகவானை மறந்து இந்த மாயையே பார்த்து மாயையே ரசிச்சுக்கிட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு என்ன பண்ணுறோம், இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், சோறு கண்ட உலகம்னு சொல்லி வாழ்ந்துட்டுருக்கோம். வாழ்ந்துட்டு இருக்கும்போது எவ்வளோதான் வாழ்ந்தாலும் என்ன பண்ண முடியல, சந்தோஷமாக இருக்க முடியல. ஒரு சில சொல்லலாம், சார் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நல்லா நல்லா தான் சார் இருக்கார் அப்படின்ட்டு எவ்வளோ வேணா ஒருத்தன் வீம்பு பேசிக்கலாம். ஆனால் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் முடியல, என்னால் இந்த வாழ்க்கையானது என்னால் வாழ முடியல, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்த அவன் கண்டிப்பாக உணர்ந்தே தீருவான். உணராத யாரும் கிடையாது. அவன் உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவன் கண்டிப்பாக அந்த சூழ்நிலைக்கு வந்து தீருவான். அப்படி வரும்போது அவன் எதை தேடி அலையிறான்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா, அவனுக்கு உண்மையான தேவை என்ன அப்படிங்கிறது தெரியாமல் என்ன பண்ணுற, அலைஞ்சிட்டு இருக்கான். எனக்கு இங்கே சந்தோஷம் கிடைக்குமா, இங்கே சந்தோஷம் கொடுக்குமா, இது சந்தோஷம் கொடுக்குமா, இது சந்தோஷம் கொடுக்குமான்ட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் தேடிட்டு இருக்கான். எனக்கு இவங்க தஞ்சம் கொடுப்பாங்களா, இவங்க எனக்கு தஞ்சம் கொடுப்பாங்க, இவங்க எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா, இவங்க என்ன நல்லவங்களா பார்த்துப்பாங்களா, இவங்க என்னுடைய நண்பர்களாக இருப்பாங்களா, இவங்க என்னோட தாய் தந்தைகளாக இருப்பாங்களா, இவங்க என்னுடைய மனைவி. இப்போ என்ன பண்ணுறான், ஒவ்வொரு உறவு முறையிலையும் ஒவ்வொரு தன்னுடைய அன்பை பரிமாற்றம் பண்ணுறதுக்கும் இப்படி என்ன பண்ணுறான், சுற்றி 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 அலைஞ்சிட்டு இருக்கான். பல்வேறு விதமான உணவுகளை சாப்பிட்டு பார்க்குறான், பல்வேறு விதமான உடையில இருந்து பார்க்குறான், அதாவது பல்வேறு விதமான உயிர்வாளிகளாக, நாயாகவும் பன்றியாகவும் அப்புறம் மிருகமாகவும் அப்புறம் தேவர்களாகவும் ரிஷிகளாகவும் இப்படி பல்வேறு விதமான உடல்லையும் இருந்து பார்க்குறான். அப்ரம்ம புவனான் லோகான்னு சொல்கிற மாதிரி பிரம்மலோகம் போகிறான், பாதாள லோகம் போகிறான், இப்படி மேலே கீழே மேலே கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கான்.
ஆனா அவனுக்கு அந்த சந்தோஷம் வந்து சேரவே இல்லை. அவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அவன் அடைய முடியாம என்ன பண்றான், தவிச்சிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில குரு வந்து சேர்றாரு. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கையா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய கண்ணை திறந்து வச்சு உண்மையாலுமே நீ பாருடா, உனக்கு என்ன தேவைன்றத பாரு, உனக்கு தேவையான விஷயம் உங்க அப்பா தான், உங்க அப்பா இங்கதான் இருக்காரு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் நம்மள அப்பா கிட்ட விடுறாரு. ஸோ இதை விட ஒரு உயர்ந்த சேவை அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது மனித சமுதாயத்துக்கு நம்ம செய்ய வேண்டியது. மற்ற சேவை எல்லாம் வந்து உடலுக்கு சேவை பண்ணலாமே தவிர, இந்த ஆத்மாவுக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்த சேவை என்ன அப்படின்னா, இந்த பகவான் கிட்ட இந்த ஆத்மாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் மிக உயர்ந்த சேவை. அந்த சேவையை செய்யறது தான் ஒரு குருனுடைய கடமை. ஒரு குரு ஒரு ஆன்மீகவாதி என்ன பண்றான், அவங்க இந்த சேவை தான் செய்யறாங்க. மற்றபடி உணவு கொடுக்கறது தப்பு கிடையாது, ஒருத்தனுக்கு உடை கொடுக்கறது தப்பு கிடையாது, ஆனா அது வந்து உயர்ந்த சேவை கிடையாது. அது வந்து உடம்புக்கு வேணா உதவிகரமா இருக்கலாம், ஒரு நாளைக்கு உணவு கொடுக்கலாம், இல்ல ஒரு ஒரு மாசம் போட்டுக்கிறது அவன் ட்ரெஸ் கொடுக்கலாம். மற்றபடி நம்ம என்ன பண்ண முடியும், அவனுக்கு அடுத்த பிறல வரும்போது மறுபடியும் கஷ்டப்பட போறான். ஸோ அதனால அவன் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அவனை கொண்டு போய் பகவான்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா, பகவானுடைய ஞானத்தை அவனை கொடுத்துட்டோம் அப்படின்னா, அதை விட ஒரு உயர்ந்த ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கறத ஒருத்தன் அந்த ஆத்மாவுக்கு செய்ய முடியாது. அதுதான் ஜீவ அபயப்பிரதானசிய அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படிப்பட்ட அந்த அபயப்பிரதானத்தை நீங்க எனக்கு கொடுக்கணும், நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய கருணையினால எனக்கு அப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, விதுரர் இங்கு பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ணதை கேட்ட பின்னாடி மைத்திரர் ரொம்ப சந்தோஷப்படுறார். மைத்திரர் சொல்றாரு, அடுத்த இது வந்து அடுத்த அத்தியாயம் நமக்கு ஆரம்பிக்குது, எட்டாம் அத்தியாயம் ஆரம்பிக்குது. இது வந்து இந்த அத்தியாயத்தில் நம்ம வந்து பிரம்மதேவருடைய பிறப்பையும் அந்த பிரம்மதேவர் எப்படி பகவானை சந்திச்சார் அப்படின்ற விஷயத்தையும் இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே விதுரர் இப்படி ரொம்ப கேள்வியும் கேட்குறார். அந்த கேள்வி கேட்கறதன் மூலிமா என்ன பண்ணுறார், மறுபடியும் பேசுறதுக்கு என்ன பண்ணுறார், அவர் தூண்டுறார். அந்த மைத்ரேயரை மறுபடியும் பேசுவதற்காக தூண்டுறதுனால என்ன பண்ணுறாரு, அந்த கேள்வி ரொம்ப அழகான கேள்வின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அப்படி கேட்ட பின்னாடி என்ன பண்றார், மைத்ரேயர் பார்க்கிறார், ரொம்ப சந்தோஷப்படுறார், ரொம்ப சந்தோஷப்படுறாரா, சந்தோஷப்பட்டு தத் சேவினோ பத பூர்வ வம்சோ எல்லோக பாலோ பகவத் பிரதான பபூ விதேக அஜித கிருதி மாலாம் பதே பதே நூனு தஸ்ய அபீக்ஷணம். அவர் சொல்றாரு, உண்மையில நீ கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா விதுரா, எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. எப்படிப்பட்ட சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, அவர் இங்கே வந்து நம்ம இங்கே வந்து ரொம்ப அழகா என்ன பண்ணுறாரு, விதுரடுக்கும் மைத்ரேயக்கும் இருக்கக்கூடிய அழகான ஒரு உறவு முறையை நம்ம பார்க்கணும். எப்படி இங்கே பேசிக்கிறாங்க அப்படின்ற அந்த அந்த கல்ச்சரை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த மைத்ரேயர் சொல்கிறாரு, விதுரா நீ என்னவோ சொல்லிட்ட, என்ன சொன்ன அப்படின்னா, அர்த்தபாவம் வினிச்சித்திய பிரதிதஸ்யாபி நான் ஆத்மனக தம் சாப்பி யுஷ்மச்சரண சேவியாகம் பரானுடே. இந்த ஆத்மாவுடைய ஞானமானது என்றைக்கும் அழியறது கிடையாது. இந்த ஆத்மாவுடைய ஞானம் அழிக்கப்பட்டதாக ஒருத்தர் அறியாமையில் இருக்கா, அந்த அறியாமையை போக்குவதற்காக ஒருத்தர் என்ன பண்ணும் அப்படின்னா, சேவா ஒருத்தன் அந்த பக்தனுடைய பாதத்துக்கு சேவை பண்ண அப்படின்னா அந்த அறியாமையானது விலகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்ன, புரோக்தானி அங்காணி சுரிபிஹி ஸ்வாதோ ஞானம் குத பும்சாம் பக்திர் வைராகம் ஏவவா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படின்னா உண்மையில அந்த வைராக்கியமோ பக்தியோ வர்றதுக்கு ஒரு குருவை அணுகி அந்த குருனுடைய கருணையினாலதான் ஒருத்தனுக்கு பக்தி வைராக்கியம் வரும், எனக்கு அந்த பக்தியும் வைராக்கியத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட பிரார்த்தனை பண்ண. உண்மையில் என்ன சொன்ன, எனக்கு சேவை பண்ணி எனக்கு சேவையை கொடுத்து என்ன பண்ணும் அந்த ஞானத்தை பெறணும் முயற்சி பண்ற, எனக்கு வந்து நீ அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற. பட் உண்மை என்ன தெரியுமா விதுரா, உண்மையில உன்னுடைய சங்கம் எனக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். கேட்கலையா நான் பேசுறது, ஹரே கிருஷ்ணா நான் பேசுறது கேட்கலையா, கேக்குது இல்லையா, ஓகே சரி தேங்க்யூ. ஸோ அங்கே விதுரர் சொல்கிறாரு மைத்ரேயர்கிட்ட, உங்களுடைய சங்கத்தினால எனக்கு கிருஷ்ணர் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறார். இங்கே மைத்ரேயர் என்ன பண்ணுறார், மறுபடியும் விதுரர்கிட்ட சொல்கிறார், விதுரா உண்மையில் உன்னுடைய சங்கத்தினால எனக்கு பாக்கியம் கிடைச்சது. காரணம் என்ன, நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ அந்த பகவான் தோன்றக்கூடிய புரு வம்சத்தில் தோன்றியிருக்க, பகவானை இஷ்டப்பட்டு அந்த வம்சத்தில் தோன்றினார், அந்த புரு எது வம்சத்துல தோன்றுறார். ஸோ அப்படி புரு வம்சத்துல தோன்றின உன்னுடைய சங்கத்தினால என்ன பண்ணிருக்கு, உண்மையில எனக்கு எனக்கு வந்து பக்தி தோன்றும், உன்னுடைய சங்கத்தினால எனக்கு பக்தி வந்திருக்கு.
ஏதோ நான் வந்து உனக்கு சொல்லி உனக்கு பக்தி வரணும் அப்படின்றது கிடையாது, உன்னுடைய சங்கத்தினால எனக்கு பக்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ கேட்ட இல்லையா கேள்வி, இந்த கேள்வியினால் எனக்கு என்னென்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு, பதே பதே நூனதஸ்ய நூனதஸ்ய அபீக்ஷணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னு அர்த்தம், நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு ஸ்லோகமும் எனக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, புதுசு புதுசாக பகவான் மேலே எனக்கு ஞாபகத்தை உண்டு படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உண்மையில் அவர் கேட்ட விதுரர் கேட்ட கேள்விக்கு இப்போ மைத்திரர் என்ன பண்ணுறாரு, பல்வேறு விதமாக பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். எப்படி பதில் சொல்கிறார், விதுரர் கேட்ட உடனே ஆமாம் ஆமாம் நான் சொல்லி தான் நீ தெரிஞ்சுக்கிட்டல, வெரி குட் வெரி குட் அப்படின்ட்டு அகங்காரத்தில் அங்கே பேசலையாம். என்ன பண்ணார், ரொம்ப ரொம்ப பணிவோடு, உன்னுடைய சங்கத்தினால தான் நான் இப்போ பேச முடிஞ்சது அப்படின்ற விஷயத்த எவ்வளோ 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 அழகாக சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொன்ன இல்லையாப்பா நீ வந்து கேட்ட கேள்வியெல்லாம் கேட்டேன். ஸோ கேள்வி கேட்கும்போது என்னாச்சு, உண்மையில் இந்த விஷயத்த நான் நிறைய முறை பேசியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்த நான் பகவானை பற்றிய விஷயங்கள்லாம் பேசியிருக்கேன். ஆனால் நீ கேட்கும்போது அந்த கேள்வி கேட்கும்போது என்ன பண்ணுறேன், பகவானுடைய அந்த குணங்கள் நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறேன். அப்படி பகவானுடைய குணத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்தும் போது எனக்கு அந்த குணங்கள் இன்றைக்கும் புதுசாக இருக்குது. எத்தனையோ முறை சொன்னாலும் எத்தனையோ முறை சொல்லிட்டேன் அப்படின்ற எனக்கு அந்த அலுப்பு இல்லாமல் எத்தனை முறை கேட்டாலும் அது இன்னும் புதுசாகவே எனக்கு இருக்குது. எனக்கு அதனால் என்னுடைய மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, முதல் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உண்மையில் நீ கேட்ட இல்லையா கேள்வி, இந்த கேள்வினால் என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பதில் வந்தது. ஸோ அந்த பதிலுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்ன அப்படின்னா, நீ தான். இப்போ பூ இருக்குது, நிறைய பூலாம் இருக்குது, அந்த பூவை எப்படி நம்ம மாலையாக போட முடியும், பூ வந்து நம்ம மாலையாக போடணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, கண்டிப்பாக கயிறு அப்படிங்கிற தேவை இல்லையா. கயிறு இல்லை அப்படின்னா பூவெல்லாம் ஒன்றாக சேர்ந்து மாலையாக போகிறது கிடையாது. ஸோ அதே போல் பகவானுடைய குணங்கள் நிறையா இருக்கலாம், ஆனால் அதை யார் ஒருத்தன் சரியாக கேள்வி கேட்குறானோ அந்த கேள்விக்கு தான் என்ன பண்ணும், அந்த குணங்கள் வெளில வர ஆரம்பிக்கும், பகவானுடைய குணங்கள் வெளில ஆரம்பிக்கும். எப்போ அந்த பகவானுடைய குணங்கள்லாம் வெளில வர ஆரம்பிக்குதோ அப்போ என்ன ஆகும், அதெல்லாம் ஒரு மாலையாக மாறுதான். எப்படி ஒரு பூ நாறுனால பூவானது தொடுக்கப்பட்டு மாலையாக மாற்றப்படுதோ, அதே போல் உன்னுடைய கேள்வி அப்படிங்கிற அந்த கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிற்றுனால பகவானுடைய குணங்கள் அப்படின்ற பூவெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரு மாலையாக மாற்றி பகவானுக்கு அது சமர்ப்பிக்கப்படுது. அதனால் உண்மையில் நான் பதில் சொல்கிறத விட நீ கேட்ட கேள்வியினால தான் என்னானதா இந்த பூ மாலையை வந்துச்சான். ஒரே ஒரு பூவை நம்ம சமர்ப்பணம் பண்ண முடியாது, மாலைனா ஒரு பூ கிடையாது, நிறைய கேள்விகள் இருக்கும்போது என்ன ஆகுது, நிறைய மாலை நிறைய பூக்கள்லாம் எடுத்து என்ன பண்ணுறாரு அவர், அந்த பூ எல்லாத்தையும் தொடுத்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து பகவானுக்கு போட ஆரம்பிக்கிறார். ஸோ அதனால் உன்னுடைய கேள்வியினால தான் இந்த விஷயத்தை நான் பேச முடிஞ்சது, உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதே போல் அந்த பகவானுடைய குணங்களை மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துக்கிறதுல என்ன ஆகுது, அந்த குணங்களை மறுபடியும் நான் கேட்கறதுனால என்னுடைய ஆனந்தமானது இன்னும் அதிகமாகுது. ஆனந்தம் புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிர்தாஸ்வாதனம் சொல்லி சொல்கிற மாதிரி பகவானுடைய குணங்களை எத்தனை முறை சொன்னாலும் அழுக்காது. அதே கோவர்தன நிலையை தான், அதே வெண்ண திருடக்கூடிய லீலை தான், அதே பகவத்கீதை தான், அதே ஹரே கிருஷ்ண மந்திரம் தான், எத்தனை முறை சொன்னால் அழுக்காது. அது சொல்ல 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 என்னாகும், நமக்கு இருக்கக்கூடிய அந்த ருச்சியானது இன்னும் அதிகமாக ஆரம்பிக்கும். எப்படி வந்து நம்ம பாலை நல்லா காய்ச்ச நல்லா திரண்டு வருதோ, அது போல் என்னாகும், நம்ம எந்த அளவுக்கு இந்த ஆன்மீக பயிற்சியை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோமோ என்னாகும், அந்த அளவுக்கு நமக்கு இதனுடைய ஆனந்தமும் இதனுடைய கெட்டித்தன்மை என்னாகும், அதிகமாக ஆரம்பிக்கும். அதே போல் இந்த விஷயத்த நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன்ப்பா, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் உ முன்னாடி நீ கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன மாதிரி யார்கிட்டயும் சொல்லது கிடையாது. உண்மையில் நீ கேட்ட கேள்வினால தான் எனக்கு சந்தோஷம், உன்னால தான் என்னால் இவ்வளோ பேச முடிஞ்சது, அதனால் உனக்கு என்னுடைய நமஸ்காரத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மைத்திரர் என்ன பண்ணுறாரு, விதுரர்கிட்ட ரொம்ப பணிவாக சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இந்த நீ கேட்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலானது பாகவத்தில் இருக்குது. பாகவதம் அப்படிங்கிறது எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதிலாக இருக்குது. அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் வந்து உன சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஸோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து உனக்கு மட்டும் கிடையாது, ஏதோ நீ கேள்வி கேட்ட உனக்கு மட்டும் அந்த பதில் வந்து சேரும், உனக்கு மட்டும் தான் அந்த பதில் பிரயோஜனம்னு நினச்சிக்காது. இந்த பதிலானது எல்லா விதமான மனிதர்களுக்கும் பிரயோஜனமானது இந்த பாகவதம் அப்படிங்கிறது. எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பிரயோஜனமானது இங்கே சொல்கிறாரு, அப்படி சோகம் ரிணாம் க்ஷுல சுக துக்கம் மகத்கதாம் விர்மாய தஸ்ய அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா
யார் ஒருத்தர் இந்த உலகத்துல சுகம் அப்படின்னு நினைச்சிட்டு துக்கத்திலேயே ஈடுபட்டு இருக்கானோ, சுகம் கிடைக்கும் சுகம் கிடைக்கும் சுகம் கிடைக்கும் நினைச்சிட்டு என்ன பண்றான், பல்வேறு விதமான துக்கங்கள்ல கஷ்டப்பட்டு இருக்கானோ, அப்படிப்பட்டவனுக்கு மிகப்பெரிய ஒரு பாதை, மிகப்பெரிய ஒரு விடிவு விஷயம், விடிவான ஒரு விஷயம், மிகப்பெரிய பதிலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பாகவதம் தானே. அதனால இந்த உலகத்துல அற்பமான சந்தோஷத்துக்காக, அற்ப சுகத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு அந்த சுகமும் கிடைக்காம அவன் திருப்தியும் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கான் இல்லையா, அப்படி கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னா அது ஸ்ரீமத் பாகவதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்ற. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, இந்த விதுரர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பத்துல விதுரர் மைத்திரியை முதல் முதல்ல சந்திக்கிறாங்க இல்லையா, உத்தவரை பார்த்துட்டு வந்துட்டு சந்திச்ச பின்னாடி அந்த விதுரர் வந்து முதல் முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறார். முதல்ல சொல்லக்கூடிய விஷயம், அதாவது மைத்திரர் கிட்ட முதல் முதல்ல கேட்கக்கூடிய விஷயம் என்ன ஞாபகம் இருக்கான்னு தெரியல, பட் அந்த விஷயத்த மறுபடியும் நம்மளுக்கு இங்க ஆச்சாரர்கள் வந்து மேற்கோள் காட்டுறாங்க. என்ன சொல்ற அப்படின்னா, சுகாய கர்மாணி கரோதி லோகே நதை சுகம் வாண்யாத் உபராமவாக விந்தந்தி பூயாஸ் தவ ஏவ துக்கம் எத் அத்ர யுக்தாம் பகவான் வதன்னஹ. அங்க என்ன சொன்னாரு, ஒருத்தன் சுகம் கிடைக்கும் நினைச்சு என்ன பண்றான், எல்லா விதமான காரியத்தையும் பண்றான். அப்படி எல்லா விதமான காரியத்தையும் சுகத்துக்காக பண்ணும் பொழுதும் அவனுக்கு துக்கம் தான் கிடைக்கதே தவிர சுகம் கிடைக்கிறது கிடையாது. அப்படி துக்கம் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை விட்டுறானா அப்படின்னா அந்த காரியத்தை விடுறது கிடையாது, மறுபடியும் மறுபடியும் அதே காரியத்தை தான் பண்ணிட்டு இருக்கான். அப்படி அந்த காரியத்தை பண்ணும் போது அவனுக்கு துக்கம் இன்னும் என்ன பண்ணுது, இன்னும் அதிகமாவதே தவிர அவனுக்கு கம்மியாக போறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் உய்வதற்கான வழி என்ன அப்படிங்கிற கேள்வி தான் முதல் முதல்ல விதுரர் கேட்கிறார். ஸோ அந்த கேள்விக்கு இங்க பதில் சொல்றாரு. அதுக்கு ஒரே ஒரு பதில் என்னன்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது. யார் ஒருத்தர் ஸ்ரீமத் பாகவத கதாசிரவணம் பண்றானோ, ஸ்ரீமத் பாகவதோட விஷயங்களை கேட்க ஆரம்பிக்கிறானோ, அவனுக்கு என்ன பண்ணுவான், இந்த உலகத்துல அவன் அற்பமான விஷயத்துக்கு எவ்வளவு நேரத்தை செலவு பண்றான், பணத்தை செலவு பண்றான், தன்னுடைய சக்தியை செலவு பண்றான், அவ்வளவு செலவு செஞ்சாலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய சுகம் என்னது, ஒரு பாலைவனத்துல தண்ணி தாகம் எடுத்திருக்கவனுக்கு ஒரு சொட்டு தண்ணி கிடைச்சது அப்படின்னா அப்படி எப்படி பிரயோஜனம் இல்லாமல் போகும். அந்த மாதிரி இங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய சுகமானது இப்படி ஒரு சின்ன ஒரு பிந்துவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொட்டு தண்ணி மாதிரிதான். ஆனா அவனே கொஞ்ச நேரம் பாகவதம் கேட்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய தடாகம் போல, ஒரு பெரிய ஆறு போல, அவன் என்ன பண்ணலாம், எந்த அளவுக்கு என்ன பண்ணலாம், எடுத்து எடுத்து குடிக்க ஆரம்பிக்கலாமா. ஸோ அப்படி இந்த உலக துக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறதான் ஒரே ஒரு தஞ்சமா இருக்கு. அந்த ஸ்ரீமத் பாகவதம் தான் ஒரே ஒரு பதில் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நம்மே உளரலாம், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து பாகவதம் அப்படிங்கிற விஷயத்தை எப்ப கேட்க ஆரம்பிக்கிறோம் என்ன ஆகுது, மனசானது உடனே பிரசாந்தம் ஆயிப்போயிடுது. என்னன்னே தெரியல, பாகவதம் எதுக்காக கேட்கிறோம், என்ன இதுல விஷயம் இருக்குன்னு தெரியல, ஆனா பாகவதம் கேட்கும் போது எப்படி இருக்கு, நம்மளுக்கு ரொம்ப சுகமா இருக்கு, ரொம்ப அமைதியா இருக்கு, ரொம்ப ரம்யமா இருக்கு. காரணம் என்னது, அது ஆத்மாவோட இயற்கையான நிலை. ஆத்மாவுடைய நிலை என்னது, எப்பயும் பகவானுடைய தொடர்புலயே இருக்கிறது. ஸோ அந்த பகவானுடைய தொடர்புக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஆத்மா ரொம்ப சந்தோஷமாயிப்போயிடுது. அப்புறம் இந்த ஆத்மாவுக்கு வேற எதுவும் தேவை கிடையாது. ஆத்மா இந்த பாகவத விஷயத்திலேயே ஆன்மீக விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதனால எனக்கு அந்த நான் உனக்கு அந்த பாகவத்தை சொல்லி கொடுக்குறேன். இந்த பாகவதமானது ஆரம்பத்துல சனத்குமாரர்கள் இந்த பாகவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. சனத்குமாரர்களுக்கு ஒரு சில கேள்விகள்லாம் இருந்துச்சு. ஸோ சனத்குமாரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சங்கரஷர் கிட்ட போறாங்க. சங்கரஷன பகவான் வந்து கீழே பாத்தாள லோகத்தில் இருக்காரு. ஸோ பாத்தாள லோகத்துல இருந்து அவர் என்ன பண்றாரு, இந்த பிரபஞ்சத்தை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை நம்ம அஞ்சாவது காண்டத்துல வரும்போது படிப்போம். அந்த சங்கரஷன பகவான் கிட்ட சனத்குமார்கள்லாம் போய் சேர்றாங்களாம். போய் சேர்ந்த பின்னாடி அவங்க என்ன பண்றாங்க, சங்கரஷன பகவான் அங்க வந்து கண்ணை மூடிட்டு, சங்கரஷனன்னு ஆதிசேஷ பகவான் என்ன பண்றாரு, கண்ணை மூடிட்டு தியானத்தில் இருக்காராம். ஸோ அவங்ககிட்ட இந்த சனத்குமார்கள்லாம் போய் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாங்களாம். அந்த பகவானை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகவானை பற்றிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய தெரியும். அந்த பகவானுடைய குணங்கள்லாம் தெரியாதனால என்ன பண்றாங்க, அந்த பகவானுடைய லீலைகள் எல்லாத்தையும் பிரார்த்தனை செஞ்சு அந்த பகவான் கிட்ட வந்து விஷயங்களை கேட்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்களாம். அப்படி காத்துட்டு இருக்கும்போது அங்க சொல்றாங்க, அங்க வந்து இங்க வந்து மைத்ரேய சொல்றாரு, அந்த ரிஷிகள்லாம் எப்படி போனாங்க, கீழே உலகத்துக்கு எப்படி போனாங்கன்னு சொல்லி சொல்லும்போது கங்கை வந்து பாதாளம் வரைக்கும் போதான். இந்த சனத்குமார் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கங்கையிலேயே பயணம் பண்றாங்களா, கங்கைக்குள்ளார இறங்கி அந்த கங்கையில பயணம் செஞ்சு பாதாளத்து போய் சேர்றாங்களா. அதனால அவங்க முடியெல்லாம் ஒரே ஈரமா இருக்கான், இன்னும் அந்த ஈரம் கூட காயவே இல்லையா, அந்த கங்கையினுடைய ஈரம் காயாம என்ன பண்றாங்க, அந்த ஈர உடம்போட பகவான் மட்டும் போய் நிக்கிறாங்களாம். அந்த சங்கரஷன பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நம்ம தாமர பூவை பார்த்திருக்கலாம், தாமர தலகாணி எங்கேயாவது பார்த்திருப்போமா, ஆனா அந்த சங்கரஷன பகவான் எப்படி இருந்தாரா, தாமரை தலகாணி போல் இருந்தாராம். சங்கரஷர்
வெள்ளை கலர்ல இருப்பார், நல்ல ஸ்வேதம் ஸ்வேத வராகம் சொல்ற மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருப்பாராம், பளிச்சுன்னு இருப்பாராம். அதே போல் எப்படி இருப்பார், தொடர்றதுக்கு ரொம்ப சாஃப்டா இருப்பார், ஏன்னா பகவான் படுத்துக்கிறார் இல்லையா. ஸோ பகவான் படுத்துக்கிறதுனால அந்த சங்கர்ஷனர் எப்பயும் ரொம்ப மிருதுவா இருப்பார், ரொம்ப ஜில் ஜில் ஜில்னு இருப்பார். பொதுவாக வந்து நீங்க பாம்பை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் உடம்பு, தொட்டு பார்த்துறாதீங்க அப்புறம் நம்ம உடம்பு ஜில்னு போயிடும். பட் அந்த பாம்புடைய உடம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு எப்பயும் ஜில் ஜில் ஜில்னு இருக்குமா. ஸோ அந்த மாதிரி அந்த சங்கர்ஷன பகவான் எப்படி இருக்கார், ரொம்ப ஜில்லுன்னு இருக்காரு, வெள்ளையா இருப்பார், ரொம்ப மெது மெது மெதுன்னு இருக்கார். அப்படிப்பட்ட தாமரை போன்ற அந்த தலகாணி என்ன பண்றாங்க, தலகாணியில் இருக்கக்கூடிய அந்த சங்கர்ஷன பகவானை போய் இவங்க தொட்டு பிரார்த்தனை பண்றாங்களாம். அவர் கண்ணை மூடிட்டு இருக்காரு, இன்னும் அவர் தியானத்தில் இருக்கனால அவங்க தொட்டு பிரார்த்தனை பண்றாங்க. தொட்டு பிரார்த்தனை பண்ண பின்னாடி இந்த விஷயத்த எங்களுக்கு சொல்லி கொடுங்க, அந்த சங்கர்ஷன பகவான் எப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முகுர்கிரத வச அனுகிரக சுக்லாத் பதேன அஸ்ய கிருதானி தஜ்ஜஹ கிரீட சஹஸ்ரமணி பிரவேக பிரத்யோத யுத்தம் பான சஹஸ்ரஹ. அந்த பகவானுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் தலைகள் இருந்தான், அந்த ஆயிரம் ஆயிரம் தலைகளில் எல்லா தலைக்கும் கிரிகடம் வச்சிருந்தாரோ, ஒவ்வொரு தலையிலும் கிரிகடம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்புக்கே உண்டான மாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அங்கே அந்த ஒரு நவரத்தினம், அந்த மாணிக்கம் அப்படிங்கிற அந்த மாணிக்கம் அவர்கிட்ட இருந்துச்சான், தலையில் இருந்துச்சான் அந்த ஒரு பூஷணம். ஸோ அந்த பூஷணத்தோட தலையில கிரிகடத்தோட என்ன பண்றாரு, அந்த சங்கர்ஷன பகவான் காட்சி கொடுக்குறாரு. இந்த குமாரர்கள் என்ன பண்றாங்க, அங்கே போய் அந்த சங்கர்ஷன்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க, எங்களுக்கு பாகவதத்தை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சங்கர்ஷன பகவான் என்ன பண்றாரு, இவங்களுக்கு பாகவதம் சொல்லி கொடுக்குறாரு. அந்த சனத்குமாரர்கள் அந்த சனத் சங்கர்ஷன்கிட்ட இருந்து பாகவத்தை கற்று என்ன பண்றாங்க, அவங்க போய் சாங்கியாயன அப்படின்னு ரிஷிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சாங்கியாயன அப்படின்னு ரிஷி என்ன பண்றாரு, மறுபடியும் பராசரருக்கும் பிருகஸ்பதிக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பராசர முனிவர் மறுபடியும் நம்மளுக்கு மைத்ரேயருக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இப்படி இந்த பரம்பரையானது பாகவத பரம்பரை அப்படிங்கிறது இப்படி ஒரு பரம்பரை வந்துட்டு இருக்கு. அந்த மைத்ரேயர் வந்து விதுரருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மூன்றாவது ஸ்கந்தம் நான்காவது ஸ்கந்தம் இது ரெண்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னா, விதுரருக்கும் மைத்ரேயருக்கும் நடந்த சம்வாதமாக தான் இருக்கும். இந்த ரெண்டு சம்வாதத்தையும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு, வியாசர் அவளுக்கு பிடிச்சி கொடுத்துருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வியாசருடைய குணத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, அவருடைய ஞானத்தை யோசிச்சு பார்த்தா நமக்கு புரியும். வியாசர் துவாபர யுகத்தினுடைய இறுதியில் வந்து தோன்றுறார், அங்கே உட்காந்து பாகவத் எழுத ஆரம்பிக்கிறார். எப்படி பாகவத் எழுதுறாரு, எப்பயோ இந்த சிருஷ்டியுடைய ஆரம்பத்தில் பிரம்மா பகவானுக்கு பேசின அந்த சதுர்ஸ்லோகி பாகவத் என்ன பண்ணுறாரு, அப்போ நடந்த விஷயத்தை என்ன பண்றாரு, உட்காந்து எழுதி வைக்கிறார். அதுக்கப்புறம் சனத்குமாரர்களும் இந்த சங்கர்ஷன பகவானும் பேசின இந்த பாகவத் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் உட்காந்து எழுதி வைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த சுக்தேவ கோஸ்வாமி பரீட்சித்துக்கு மகாராஜாவுக்கு சொல்ல போறார் அப்படின்ற விஷயத்தை என்ன பண்றாரு, தெரிஞ்சு அதையும் எழுதி வைக்கிறார். அதுக்கப்புறம் எத்தனையோ பிறவிகளுக்கு எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி நடந்த சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில் துவாபரயுகத்தில் நடந்த விஷயங்கள், அங்கே பக்தர்களுக்குள்ள நடந்த பரிமாற்றம், அங்கே பகவானுடைய காட்சி கொடுத்தது, அங்கே பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நடந்த உரையாடல், அவங்களுடைய பிரார்த்தனை, இதெல்லாத்தையும் உட்காந்து எழுதி வைக்கிறார். ஸோ அப்படின்னா வியாசதேவருடைய அந்த பரந்த ஞானம் அப்படிங்கிற நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு துவாபரயுகத்தில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய திருஷ்டியில் எல்லாத்தையும் பார்க்குறார், எல்லாத்தையும் உட்காந்து எழுதி வைக்கிறார். நமக்கு ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதே ரொம்ப கடினமாக இருக்கு. என்ன பண்ணுறாரு, எல்லா விதமான பிரார்த்தனையும் ஒன்று கூட விடாமல் எல்லா வைரங்களையும் என்ன பண்ணுறாரு, சேர்த்து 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 நமக்கு ஒரு வைர மாலையாக கொடுத்துருக்கார். ஏன்னா பாகவதம் அப்படிங்கிறது பல்வேறு கட்டத்தில் பல்வேறு நிலையில் பல்வேறு பக்தர்களால் பகவானுக்கு புகழப்பட்ட ஒரு ஹாரம் தான் பாகவதம். ஒவ்வொரு வைரம் ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு வைரம் போன்றது. பீஷ்மருடைய பிரார்த்தனை, குந்தி மகாராணுடைய பிரார்த்தனை, சுகதேவ ஸ்துதி, இன்னும் நம்ம போகும்போது நிறைய ஸ்துதிகள்லாம் பார்க்க போகிறோம். இங்கேயே பிரம்மாவுடைய ஸ்துதிகளை பார்க்குறோம். ஸோ இப்படி ஒவ்வொரு பக்தர் என்ன பண்ணியிருக்காங்க, பகவானோட அப்படி பேசியிருக்காங்க. விதுரருடைய பிரார்த்தனை, மைத்ரேயருடைய பிரார்த்தனை, இப்படி நிறைய பிரார்த்தனைகளாக இருக்குது. பகவானுடைய குணங்களை பற்றி பேசியிருக்காங்க. என்ன பண்ணுறாரு, எங்கள் வியாசதேவர் அந்த குணங்கள் எல்லாத்தையும் பொறுக்கி என்ன பண்ணுறார், நம்மளுக்கு ஒரு கூடை நிறைய வைரத்தை பேக் பண்ணி கொடுத்துருக்கார், எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி கொடுத்துருக்கார். ஆனால் நம்ம அந்த வைரத்தினுடைய மதிப்பு தெரியாமல் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் பாகவத்தை வந்து அப்படி மதிப்பு தெரிஞ்சவங்க படித்து தெரிஞ்சுப்பாங்க. முகுரகோ ரசிக்காக புவி பாவுக்காகனு சொல்லி சொல்கிறார். ரசிகர்களே ஓடி வாங்க வந்து பாகவத்தை பருகுங்கன்னு சொல்லி சொல்கிறார். பாகவத்தை எப்படி பருகணும், ரசமாலயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ரசமாலயம் அப்படின்னா இது வந்து ஜூஸ் மாதிரி. ஜூஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்,
பழம் சொன்னால் என்ன பண்ணுவோம், பழத்தெண்ணெய் வெளில தோலை தூக்கி போட்டு கொட்டையை விட்டுட்டு நம்ம என்ன பழத்தை மட்டும் சாப்பிடுவோம். ஆனால் என்ன சொல்லாரு, அந்த பழத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாரம்னா என்ன பண்ணுவோம், அப்படியே குடிச்சிடும். ஜூஸ்னா என்ன பண்ணுறோம், அப்படியே எல்லாத்தையும் குடிச்சிடும் இல்லையா, கொஞ்சம் கூட விடாமல். அந்த மாதிரி பாகவதத்தை கொஞ்சம் கூட விடாமல் என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் பருக வாங்க. பாகவதம் அப்படின்னா வெறும் கிருஷ்ணரே சொல்லக்கூடிய லீலை மட்டும் கிடையாது, இது எல்லாமே கிருஷ்ணோட லீலைகள் தான், இதெல்லாமே கிருஷ்ணோடைய பராக்கிரமத்தை சொல்லக்கூடிய லீலைகள் தான். இந்த லீலைகள்லாம் புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம அந்த கிருஷ்ணலீலை படிக்கும்போது, ஆஹா இந்த கிருஷ்ணரா, இப்படியெல்லாம் இருந்த இந்த கிருஷ்ணர், இப்படியெல்லாம் இருந்த பகவான் இப்படி லீலை பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே அந்த கிருஷ்ணலீலையை படிக்கும்போது நம்ம அதனுடைய ஆனந்தத்தை உணர முடியும். எப்போ உணர முடியும் அப்படின்னா, அந்த கிருஷ்ணருடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அங்கே பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய ஆனந்தத்தை உணர முடியும். அப்படிலாம் அவரை உணர முடியாது, அப்படிலாம் அது ஒரு சாதாரண ஒரு காரியம் போலாம் தெரியும். ஸோ அதனால் இந்த பாகவதமானது நம்மளுக்கு வேத வியாசரால் இவ்வளோ ஒரு கருணையோடு என்ன பண்ணியிருக்கார், இத்தனை விஷயங்களை பொறுக்கி என்ன பண்ணியிருக்கார், நமக்கு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வைரம், ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளுக்கு ஒவ்வொரு வைரமாக இருக்குது. நம்ம அந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க தெரியல நமக்கு, இருந்தாலும் என்ன பண்ணலாம், அந்த பகவான்கிட்டே மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு, வியாசதேவர்கிட்டே மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இந்த பாகவத்தை நம்ம கேட்க முயற்சி பண்ணலாம். கேட்க முயற்சி பண்ணுறதே, இந்த பாகவத்தை கேட்குறதே ஒரு பெரிய பக்தி சேவை. இதை கேட்டுட்டு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது இருக்கிறதே மிக உயர்ந்த பக்தி சேவை. நம்ம இப்போ தான் பார்த்தோம், மற்றவங்களுக்கு எப்போ ஒருத்தனை இந்த ஜீவாத்மாவை பகவானுடைய தொடர்பு கொண்டு வந்துட்டோமோ அதுதான் இருக்கிறதுலே மிக உயர்ந்த பக்தி சேவை, வேறு எதுவும் தேவை கிடையாது. ஒரு முறை நீங்கள் ஆத்மாவை கொண்டு வந்து பகவானுடைய தொடர்பு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ணார், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து உள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணிடுவார். ஸோ நம்ம செய்ய வேண்டியது நிறைய பாகவதம் வாங்கிக்கணும், கேட்கணும், அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்க முயற்சி பண்ணும். இவ்வளோதான் ஒரு ஆத்மா செய்ய வேண்டியது இந்த உலகத்தில். இந்த ஆத்மாவுக்கு இந்த உலகத்தில் ஒரு கடமை இருக்குன்னா, ஒரே ஒரு கடமை என்னென்னா, விஷயத்தை கேட்டு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆன்மீக உலகத்துக்கு போனால் அதுவும் இருக்காது நமக்கு, ஏன்னா ஆன்மீக உலகத்துக்கு போனால் எல்லாரும் வந்து எப்படி தான் இருக்காங்க, அங்கே பகவானுடைய பக்தர்களாக இருக்கிறதுனால அங்கே என்ன பண்ணுவோம், பரஸ்பரம் நம்ம என்ன பண்ணுவோம், கிருஷ்ண கதையை பேசி சந்தோஷப்படைவோம். இங்கே என்ன பண்ணுறோம், அதே விஷயத்தை பண்ணுறோம். மேபி எதிர்த்தாப்பில் இருக்கணும்னு புரியாது, பட் இருந்தால் என்ன பண்ணுறோம், சொல்ல முயற்சி பண்ணுறோம். இங்கே நம்ம சொல்ல கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே போனால் எதாவது பண்ண போகிறோம், இதான் பண்ண போகிறோம். ஒரு பக்தனுக்கு என்ன என்ன வேறு செயல்பாடு இருக்குது, கிருஷ்ணனுடைய பெருமையை சொல்கிறது, பகவானுக்கு சேவை பண்ணுறது, பகவானுடைய பேரை சொல்கிறது, இதுதான் அவன் ஒரு ஒரு ஆத்மாவுடைய கடமையே. அதனால் இங்கே நம்ம இந்த விஷயத்தை பயிற்சி பண்ணோம் அப்படின்னா அந்த ஆன்மீக உலகத்தை போனாலும் நம்ம இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்படி ஒரு பாகவத பரம்பரையை சொல்கிறார். ஒரு பரம்பரையானது பிரம்மா பகவானுக்கு, பகவான் கிருஷ்ணர் வந்து பிரம்மாவுக்கு சொல்லி, பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்லி, நாரதர் வந்து வியாசருக்கு சொல்லி, வியாசர் என்ன பண்ணுறார், அதுக்கப்புறம் அந்த சுகதேவ கோஸ்வாமி சொல்லி, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜா சொல்கிறார். அந்த சுகதேவ கோஸ்வாமி கிட்ட சூத கோஸ்வாமி இருந்தார், அந்த சூத கோஸ்வாமி சவணக்காதி ரிஷிகளுக்கு சொல்லி ஒரு பாகவதம், இது ஒரு பரம்பரை வருது. இன்னொரு பரம்பரையானது சங்கரஷர் வந்து குமாரருக்கு சொல்லி கொடுக்குறார், குமாரர் வந்து சாங்கியானர் சொல்லி கொடுக்குறார், சாங்கியானர் வந்து பராசரருக்கும் பிரகஸ்பதிக்கு சொல்லி கொடுக்குறார், பராசரர் வந்து மைத்ரேயருக்கு சொல்லி கொடுக்குறார், மைத்ரேயர் ஆனவர் இந்த விதுரருக்கு சொல்லி கொடுக்குறார். இப்படி ஒரு பரம்பரை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய பரம்பரையானது வியாசர்கிட்ட இருந்து வரக்கூடிய பரம்பரை தான். ஏன்னா வியாசர் தான் என்ன பண்ணுறார், எல்லா விதமான பாகவத விஷயங்களையும் அவர் தான் என்ன பண்ண ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கார். ஸோ அதனால பாகவத பரம்பரை இப்படி ரெண்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். இதோட நம்ம இங்கே நிறுத்திக்கலாம். இதுக்கு மேலே அவர் வந்து எப்படி பிரம்மாவுடைய தோற்றம் எப்படி இருந்தது, அந்த பிரம்மாவுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருந்தது, அந்த பிரம்மா எப்படி இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் பகவானை பிரார்த்தனை பண்ணுறார், அந்த பிரபஞ்ச சிருஷ்டி அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து பிரஜாபதிகளை உற்பத்தி பண்ணுறார், மனுக்களை உற்பத்தி பண்ணுறார், பல்வேறு விதமான தேவர்களை எப்படி உற்பத்தி பண்ணுறார், பல்வேறு விதமான ஜந்துக்களை எப்படி உற்பத்தி பண்ணுறார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு சொல்ல போகிறாங்க. 12வது அத்தியாயம் வரைக்கும் இந்த பிரபஞ்ச சிருஷ்டியை பற்றி தான் இருக்கும். அதனால 12வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம பிரபஞ்ச சிருஷ்டியை பற்றி கேட்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வராக லீலை வரப்போகுது, வராகருடைய தோற்றத்தை பற்றி லீலைகள் வரப்போகுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கபில தேவருடைய லீலைகள்லாம் வரும். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சோன்னா 4வது ஸ்கந்தத்திலிருந்து நிறைய பக்தர்களுடைய லீலைகளும் அவங்களுடைய பிரார்த்தனைகளும் இப்படி ரொம்ப அமிர்தமான விஷயங்களாக போயிட்டுருக்கும். அதனால் பக்தர் எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த பாகவத்தில் வந்து கேட்டு கலந்துக்கோங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கும் இது சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா கோடிக்கணக்கான பேர் இருக்கும், அதில் கண்டிப்பாக கிருஷ்ண பக்தர்கள்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க, கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கிருஷ்ணரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சிக்கணும், கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா பாகவதம் படித்தால் தான் கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், இல்லைன்னா வேறு வழி கிடையாது. வெறும் கிருஷ்ணன் எனக்கு தெரியும், நானும் கிருஷ்ண பக்தன்லாம் சொல்கிறது முக்கியம் கிடையாது. கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, பாகவதம் கற்றுக்கணும். ஸோ பாகவதம் நம்ம வந்து வீட்டில் உட்காந்து படித்தோம் அப்படின்னா எப்போ படித்து முடிப்போம்னு தெரியாது. என்ன பண்ணலாம், இங்கே வந்து ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்து கேட்குறதன் மூலியம் என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையும் என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அதனால் இந்த ஒரு முயற்சியை நீங்கள் என்ன பண்ணுங்க, வெற்றிகரமாக்கிறதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களை என்ன பண்ணுங்கள், இந்த பாகவத்தை
கேட்கறதுக்காக கூப்பிட்டு வர முயற்சி பண்ணுங்க. ஸோ இதான் நான் இங்கே முடிச்சுக்கிறேன். வேற யாருக்காவது கேள்விகளோ சந்தேகங்களோ வந்து கேட்கலாம். ஓகே, உஷாநிதி பிரேம்நாத் க்வெஸ்சன்ஸ் இருக்கா? ஓகே, முனிஷ்குமார் ராமசாமி. ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா குருஜி, நீங்க சொன்னீங்கல்ல வியாசர் வந்து கலியுகம் ஸ்டார்டிங்ல தோணினாரு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ராமாயண காலத்திலயும் அவர் தானே ராமருக்கு குருவா இருந்தாரு? இல்லையே, வியாசர் கிடையாது, வசிஷ்டர். வசிஷ்டர், சாரி வசிஷ்டர் இல்ல, வியாசர். அப்போ வியாசர் பிறந்ததே கலியுகம் ஸ்டார்டிங்ல தானா? ஆ, துவாபர யுகத்தினுடைய எண்ட்ல, எண்ட்ல பிறந்து அவரோட பீரியட் எது வரைக்கும் இருந்தது? அது நம்மளுக்கு தெரியல, வியாசர் எந்த அளவுக்கு இருந்தார், எப்படி வரைக்கும் இப்பயும் வியாசர் இருந்துட்டு தான் இருக்காரு. பத்ரிகாசிரமத்தை போனால் இப்பயும் வியாசர் இருந்துட்டு தான் இருக்கார். அவர் என்றைக்கும் நிலையாக இருக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து இந்த துவாபர யுகத்தினுடைய இறுதியில் வரார். அவர் வந்து வேதத்தை தொகுத்து கொடுக்குறார், அதுக்கப்புறம் புராணங்களை எழுதுறார், அதுக்கப்புறம் தான் கடைசியில் என்னுடைய ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலையில் கொடுத்ததான் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நன்றி குருஜி, நன்றி. ஹரி கிருஷ்ணா. ஓகே, விஸ்வம், விஸ்வம் பிஏ. குருஜி இங்க ரொம்ப நல்லா சொல்றீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களுக்கு உங்க மூலமா வந்து அவர் சொல்ற மாதிரி இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, கேட்க கேட்க காதல இனிமையா இருக்கு. இங்க தொடர்ந்து இந்த சேவை செய்யணும், உங்களுக்கு என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்க செய்யணும்னு நாங்க காத்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது குருதட்சிணை அனுப்புறதுன்னா எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பணும்? விருப்பம் இருக்கோ ஒன்னும் கம்பல்ஷன் இல்ல, என்ன மாதிரி சில பேருக்கு ரொம்ப ஆசை இருக்கு, நாங்க கொஞ்சம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்க அதுக்கு அருள் புரியணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு தேவை என்னன்னா, இப்ப இந்த விஷயத்த மத்தவங்களுக்கு எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத வேற எந்த, அது நான் நிறைய பேருக்கு நூற்றுக்கணக்கான பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் இதுல ஜாயின் பண்ணிருக்கா. அதே அதோட ஏதான பொருள் உதவி செய்யணும் அப்படின்னா நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க பேங்க் அக்கௌண்ட் டீடைல் இந்த இதுல போட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் முடியறதோ நாங்க எல்லாம் கொஞ்சம் அனுப்ப முடியும். ஓகே, ரொம்ப சந்தோஷம், தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணன். நமஸ்காரம். நமஸ்காரம், நமஸ்காரம். வேற ஏதாவது க்வெஸ்சன்ஸ் இருக்கா? ஓகே, ஸோ நம்மளுடைய ப்ரோக்ராமானது 7:30 ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 7:30 கீர்த்தனத்தோடு ஸ்டார்ட் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாரும் கீர்த்தனத்துக்கு வந்துடுங்க. ஏன்னா கீர்த்தனம் மட்டும்தான் ஒரே ஒரு வழி பகவான் அடையிறதுக்கு. உண்மையில் சொல்ல போனோன்னா 1.5 மணி நேரம் கீர்த்தனை கூட பண்ணலாம், வெறும் கீர்த்தனை மட்டுமே 2 மணி நேரம் கூட பண்ணலாம். பட் நீங்கள் எத்தனை அவ்வளோ நேரம் உட்காந்து கேட்பீங்களான்னு தெரியல, ஆனால் நம்ம கீர்த்தனை பண்ணுறது கிடையாது. பட் ஒரு நாள் என்ன பண்ணலாம், வெறும் கீர்த்தனை மட்டுமே கூட 2 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். கீர்த்தனத்தை விட ஒரு உயர்ந்த சுவை நம்மளுக்கு உடனே எதுவும் கொடுக்காது பகவான் மேலே. அதனால் அட்லீஸ்ட் நம்மளால் தினசரி 2 மணி நேரம் கூட பண்ண முடியலனாலும் ஒரு 20 நிமிஷம் பண்ணுறோம் தினமும் கீர்த்தனம். தயவு செஞ்சு எல்லாரும் கீர்த்தனத்துக்கு வர முயற்சி பண்ணுங்கள். ஒரு 7:30 வர முயற்சி பண்ணுங்கள் நாளைக்கெல்லாம். மறுபடியும் நம்ம மண்டே வந்து புது விஷயத்தை பார்ப்போம். மண்டேலிருந்து நாளைக்கு ஒரு நாள் கிளாஸ் இருக்கும். ஓகேவா? கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜாய், ஸ்ரீல பிரபாத் கி ஜாய், நிதாய் கௌர பிரேமானந்தே, ஹரி ஹரி போல்.